பாகவதம் 8. ஹரே கிருஷ்ணா. நம்ம இன்னைக்கு பாகவதம் 1வது கேண்டோ 8வது அத்தியாயம் குந்திஸ் பிரேயர்ஸ் அண்ட் பரீட்சித் எப்படி காப்பாற்றப்பட்டார், அது இந்த அத்தியாயத்துல நம்ம அதை பார்த்தோம், பார்த்துட்டே இருக்கோம். சோ போறதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரணம் பாடிடலாம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய, ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சன சலாக்ய சாக்ஷுருன்மிலிதமேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமः. ये कृष्णा करुण सिंधो दीनबंधो जगत्पते गोपेशा गोपिका कांता राधा कांता नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधा वृंदावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयमुदीरयेत्. नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तम श्लोके பக்திர்பவதி நைஷ்டிகி. இந்த பிரேயர் எல்லாருக்குமே தெரியும், எல்லாரும் சேர்ந்தே சொல்லலாம். கிருஷ்ணாய கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்த கோபகுமாராய கோவிந்தாய நமோ நமः. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम राम हरे हरे, हरे कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे हरे. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா எல்லோருக்கும். நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். யாராவது ஒருத்தர் சொல்ல முடியுமா இப்ப இது வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னு? யாரோ ஒருத்தர் சொல்லுங்க, ஹேண்ட் ரைஸ் பண்ணிட்டு சொன்னீங்கன்னா பிரபுஜி உங்களுக்கு அன்மியூட் பண்ணிடும். நான் சொல்லட்டுமா? சொல்லுங்க. பகவான் கிருஷ்ணர் அஸ்தினாபுரத்தை இந்திரபுரத் அவங்க ஆள்ற இடத்த விட்டு தன்னோட துவாரகைக்கு புறப்படுறாரு. அப்போ குந்தி தேவி அவங்கள்ட்ட புகழாரங்கள்லாம் பாடுறாங்க. அவங்களோட ஃபர்ஸ்ட் தன்னோட இதெல்லாம் சொல்லி பாடும்போது அவர் பகவான் என்னை பத்தி சொல்லு அப்படின்னு சொல்லும்போது அவரோட லீலைகளை எல்லாம் குந்தி மாதா ஒண்ணு ஒன்னா சொல்றாங்க. அப்புறம் தனக்கோட கஷ்டங்கள் எல்லாம் எப்படியெல்லாம் அவர் நீக்கினாரு, பீமனுக்கு எப்படி நீக்கினாரு, அரக்கு மாளிகையில எப்படி நீக்கினாரு, திரௌபதிக்கு எப்படி துயரத்தை நீக்கினாருன்னு ஒவ்வொன்னா குந்தி பகவானை பத்தி புகழாரங்களை சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. சோ இது வரைக்கும் மாதாஜி சொன்னது என்ன அப்படின்னா, குந்தியோட இது ஃபர்ஸ்ட் குந்தி கிட்ட இருந்தா நம்ம எல்லாருமே கத்துக்கணும். இது குந்தி ஸ்துதி அப்படின்னு சொல்றது. சோ பகவான் எப்படி எல்லாரையுமே காப்பாத்தினார். ஸோ எனக்கு என்ன வாழ்க்கையில என்ன நடந்தது அதுக்கு நான் தேங்க் பண்ணிட்டு தான் பகவானை துதிக்க நம்ம வழிய நீ அப்படி நீ அப்படி இங்க வாழ்ந்த அங்க வாழ்ந்த அப்படின்னு சொல்லாத. உனக்கு என்ன தெரியறதோ அதை பகவான் சொல்லு அப்படின்றாரு. நீ என்ன துதி பாடுறது விட்டுட்டு நீ என்னெல்லாம் உனக்கு அனுபவத்துல என்ன இருக்கோ அதை நீ சொல்லு. அப்பதான் நம்மளுக்கு நம்ம ஒரு இதுதான் ஸ்மரிக்கிறது அப்படின்ட்டு சொல்றாரு, நினைவு கூறுறது. பகவான் நம்மளுக்கு எதுவுமே பண்ணலையா? பகவானே நீ உனக்கு 1000 நாமங்கள் இருக்கு, இவ்வளவு நாமங்கள் இருக்கு, கிருஷ்ணாய வாசுதேவா இதெல்லாம் சொல்லிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்க. அதுதான் எனக்கு தான் தெரியுமே, அதுதான் என்னோட நாமன்றது எனக்கு தெரியுமே, வேற என்ன அப்படின்ட்டு கேக்குறாரு பகவான். அதுக்குதான் ஒன்னொன்னா சொல்றாரு. இந்த மாதிரி அர்ஜுனனை நீ காப்பாத்தின, அப்புறம் பீமனை எப்படி நீ காப்பாத்தின, இதெல்லாமே சொல்றாங்க. அப்புறம் கடைசியா இதெல்லாமே பண்ணிட்டு இதெல்லாமே நீ பண்ணிருக்க, திரௌபதியோட மானத்தை கூட நீ காத்திருக்க, நீ இதெல்லாமே நீ பண்ணிருக்க. கடைசியா எனக்கு என்னோட என்ன கொள்ளு பேரனை கூட நீ காப்பாத்திருக்க. அதுதான் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமா இதுவா இருக்கு அப்படின்னு சொன்னோட அதுதான் பகவானுக்கு பிடிக்கும். என்ன அப்படின்னா நம்ம இந்த இதுலயே வருது 4வது கேண்டோன்ல இதை பத்தி சொல்றாங்க. என்ன அப்படின்னா
நீ வந்து வேதங்களை நீ மாத்திர சொன்னா எனக்கு வந்து நான் வந்து ரொம்ப சந்தோஷப்பட மாட்டேன். வேதம் மாத்திரம் வந்து சொல்லிட்டே இருந்தேன்னா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். அந்த வேதத்தினால நீ என்ன நன்மை அடைந்தாய்? ஏன்னா வேதம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே இருக்கு. உங்களுக்கு வந்து அதுல எப்படி நம்ம வந்து இந்த ஃப்ரூட்டிவ் ஆக்டிவிட்டிஸ், அதாவது இந்த ஜட பூமியில எப்படி உயிர் வாழறது, நம்ம எப்படி மேல்மேலும் நம்மள வந்து பெருக்கிறது, அதெல்லாமே வந்து வேதத்துல வந்து கொடுத்துருக்கு. சோ அந்த வேத ஞானம் என்ன சொல்லியிருக்கு? பிரம்ம வித்யம் வித்யா அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்கு. சோ இது எதுக்கு ஈக்குவல் அப்படின்னா, ஒருத்தர் வந்து ஒரு 10 ரூபாய் காயினை வந்து தொலைச்சிட்டார். 10 ரூபாய் காயினை தொலைச்சிட்டாரு அவரு இந்த ஏழை பிராமணன் 10 ரூபாய் காயின் தொலைச்ச உடனே அவருக்கு ரொம்ப பதபதப்பாயிடுது. அவர் என்ன பண்றாரு, எல்லா இடத்துலயும் வந்து தேடுறாரு, குப்பையா இருக்கு, அந்த இடத்துல விழுந்திருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த குப்பையெல்லாம் தேடும்போது அவருக்கு வந்து சிந்தாமணி வந்து கிடைக்கிறது. சிந்தாமணின்றது உங்களுக்கு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும் எவ்வளவு வந்து உயர்ந்தது அப்படின்ட்டு. பகவானுடைய லோகத்துல வந்து நாம இங்க வந்து ரோட்ல வந்து என்ன பண்றாங்க, இந்த கிரேவெல்லாம் போட்டு வந்து ரோடு இருக்கு. ஆனா பகவானோட லோகத்துல இந்த பிருந்தாவன லோகத்துல என்ன இருக்கு, கோலோகா விருந்தாவன்ல என்ன இருக்கு அப்படின்னா ஃபுல்லாவே வந்து கற்கள் வந்து என்ன மாதிரியானது அப்படின்னா விலை உயர்ந்த கற்கள், சித்தாமணி கற்கள் அப்படின்ட்டு வந்து சொன்னாங்க. சிந்தாமணி கற்களால ரோடெல்லாம் வந்து போட்டிருக்கு, எல்லா இடமும் அலங்காரமா வந்து இருந்துருக்கு. சோ அந்த மாதிரி உயர்ந்த கல் அது. சோ இவருக்கு என்ன பண்றாரு, இதை தேடிண்டே வர்றாரு. தேடிட்டு இருக்கும்போது இந்த கல்லை பத்தி வந்து தெரியல, சிகப்பா ஒன்னும் இருக்கு, அது என்ன அப்படின்ட்டு பாக்குறாரு. அது ஒண்ணுமே அவருக்கு வந்து அந்த ஞானம் இல்லை அவருக்கு. அந்த என்ன அப்படின்றது ஞானம் இல்லாதனால என்ன பண்றாரு, அதை எடுத்து வச்சுடுறாரு. அவர் என்ன பண்றாரு, வந்து இது நோண்டி கடைசியா வந்து எல்லாத்தையும் நோண்டி பார்த்துட்டு அந்த 10 ரூபாய் காயின் கிடைச்சு, நான் பாடி எனக்கு அந்த 10 ரூபாய் காயின் கிடைச்சிருது. சோ அப்போ வந்து பகவான் வந்து சிரிக்கிறாரு, உனக்கு நான் வந்து இந்த பிரம்ம வித்தியே நான் வந்து உனக்கு வந்து உன்னை எத்தாப்பல்ல காட்டினேன், உனக்கு அதை பத்தி வந்து அதை ஏத்துக்கிறதுக்கான ஞானமே உனக்கு இல்லையே, இந்த ஒரு என்ன இந்த லௌகிக இதுலயே நீ இருந்துட்டு இருக்கே அப்படின்ட்டு சொல்றாரு. இந்த ஜடபூமியில நான் எப்படி வாழணும், இந்த 10 ரூபாய் வச்சு நான் என்ன பண்ணணும் அப்படின்றதுலயே நீ இருந்துட்டு இருக்கே அப்படின்ட்டு பகவான் அதை நினைச்சு வந்து சிரிச்சாரு. அது மாதிரிதான் வந்து என்ன அப்படின்னா, இந்த மகாத்மியம், இந்த பாகவதத்தோட மகாத்மியம் வந்து பத்ம புராணத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து 6-7 சாப்டர்ஸ் வந்து சொல்றாங்க. சோ அதுல வந்து இதான் வந்து சொல்றாங்க. சோ ஒருத்தர் வந்து சுவாமி என்னோட பொண்ணுக்கு வந்து குழந்தையே இல்ல, குழந்தை பிறக்கணும், அதுக்கு வந்து பாகவதம் படிச்சா நன்னா இருக்குமா அப்படின்னா, ஆஹா அப்படின்ட்டு வந்து சொல்றா. அப்போ நினைச்சுக்கிறாரு அந்த சன்னியாசி வந்து நினைச்சுக்கிறாரு, பாகவதம் வந்து பிரம்ம வித்தியே உனக்கு வந்து சொல்லி கொடுக்க போறது, அத உனக்கு வேண்டாம், லௌகீகத்துல நான் என்னோட குழந்தை பொண்ணு பிறக்கல, இந்த குழந்தை பிறக்கலையே பொண்ணுக்கு அப்படின்றது இல்லையே, என் பிள்ளைக்கு கல்யாணம் ஆகலையே, அந்த இதில் தான் நம்ம வந்து உழண்டு இருக்கோம். பிரம்ம வித்தியா வந்து இந்த இது இருக்கு பாகவதத்துல, அதை வந்து யாரும் வந்து யோசிக்கிறது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுதான் இங்கேயும் வந்து குந்தியை வந்து அதுதான் நினைவு கூற சொல்றாரு. உனக்கு என்னெல்லாம் உனக்கு ஏற்பட்டதோ அதை நீ எனக்கு சொல்லு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. அதுதான் வந்து எப்பவுமே நம்ம வந்து எனக்கு வந்து இந்த மாதிரி பண்ணிட்டியே பகவானே, என்னை இந்த மாதிரி கஷ்டத்துல உண்டாக்கிட்டியே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. கஷ்டம் மாத்திரம்தான் பகவான் நம்மளுக்கு கொடுத்தாரு, நம்ம நல்லதும் வந்து கொடுத்தாருல. சோ நல்லதை வந்து நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து நினைவு கூர்ந்து அதுக்கு வந்து பகவானுக்கு வந்து நன்றி சொல்லணும் அப்படின்றதுதான் பகவான் வந்து எதிர்பார்க்கிறாரு. இப்ப நம்மளுக்கு யாராவது நம்மளுக்கே கஷ்டமா இருக்கும் இல்லையா, சில சமயம் வந்து நம்ம நிறைய வந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் உழைப்போம், யாருமே வந்து ரெக்கக்னைஸ் பண்றதே இல்லை அப்படின்னும் போது அந்த எண்ட் ஆஃப் த டே நம்மளுக்கு எப்படி இருக்கும், என்ன ஒரு இது, காலையிலயும் சாயங்காலம் வரைக்கும் உழைச்சிருக்கோம், எல்லாருக்கும் வந்து பண்ணி போட்டிருக்கோம், எல்லாம் பண்ணிருக்கோம், ஒரு தேங்க்ஸ் கூட சொல்லவே இல்லையே அப்படின்னு இருக்கும் இல்லையா. சோ அப்படி நம்மளுக்கு இந்த ஜடபூமியில இருக்க நம்மளுக்கே அந்த மாதிரின்னு இருக்கும் போது பகவான் வந்து இந்த உலகத்துக்கே வந்து ஓனர். சோ அவருக்கு வந்து எல்லாம் சப்ளை பண்றாரு அவரு. சோ அவருக்கு வந்து பகவானை கட்டால எழுந்த உடனே பகவானே நீ எனக்கு எல்லாமே வந்து கொடுத்துருக்க, எனக்கு நீ முழுக்க நீ வந்து எனக்கு வந்து உன்னையே நினைக்கணும் அப்படின்ற ஒரு பிரார்த்தனை நம்ம வச்சுட்டு நம்ம எழுந்துடணும் அப்படின்னா அன்னைக்கு முழுக்க நம்ம வந்து பகவான் வந்து பிரார்த்தனையே அதுலயே வந்து இருந்துட்டு இருக்கோம். எழுந்த உடனேவே நம்ம வந்து என்ன இன்னைக்கு இந்த மாதிரி நேத்தே இந்த மாதிரி இருந்தது, இன்னைக்கும் இப்படிதான் இருக்கும் போல் இருக்கு அப்படின்னு நினைச்சுட்டு எழுந்தா நம்மளோட விஷ் அப்படி அதுதான், நம்ம வந்து வேண்டிண்டே எழுந்துக்கிறோம் இல்லையா, இதுதான் நடக்கும் அப்படின்ட்டுன்னு. பகவான் வந்து சொல்ல சரி அதுதே நடந்து போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறாரு. ஸோ அதுதான் வந்து நம்ம ப்ரேயர்ஸ் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்னா, நம்மளுக்கு என்ன இதெல்லாமே நல்லா பண்ணி கொடுத்தாரு, அந்த இதை வந்து நீ வந்து எனக்கு எப்பவுமே நீ என் கூட துணையா இரு கிருஷ்ணா, உன்னை எப்பவுமே நான் நினைக்கணும் அப்படின்றத அந்த ப்ரேயர்ஸ் வந்து வைக்கணும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க.
இங்க வந்து ஒன்னொன்னா வந்து சொல்றாரு பகவான் வந்து எதுக்காக அவதரிக்கிறார், 39வது வரைக்கும் எதுக்காக அவதரிக்கிறார் அப்படின்றதெல்லாம் நம்ம வந்து பார்த்தோம். சோ இங்க வந்து 40வதுல வந்து நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னா, இது பகவான் வந்து எல்லா இடத்துலயுமே எவ்வளவு தாராளமா வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து கொடுத்திருக்காரு அப்படின்றது வந்து இங்க வந்து நினைவு கூறுறாங்க குந்தி மாதா. அதுதான் வந்து நம்ம வந்து பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. 40வது படிங்க யாராவது. படிக்காதவா படிங்கோ. ஹரே ஹரே கிருஷ்ணா. மூலிகைகளும் தானியங்களும் ஏராளமாக விளைந்திருக்கின்றன. மரங்களில் கனிகள் நிறைந்தும் நதிகளில் ஓடியவாறும் குன்றுகளில் தாது பொருட்கள் நிறைந்தும் சமுத்திரங்களில் செல்வம் நிறைந்தும் காணப்படுகின்றன. இதனால் இவ்வளவு எல்லா நகரங்களும் கிராமங்களும் எல்லா விதத்திலும் செழிப்புடன் விளங்குகின்றன. அவற்றின் மீதுள்ள உங்களுடைய அருட்பார்வை அனைத்திற்கும் காரணமாக. சோ இங்க வந்து சொல்றாங்க எப்படி வந்து நம்மளுடைய பூமியை வந்து எப்படி பலம் படுத்திருக்காங்க. எல்லாம் இருக்கு, மூலிகைகள்லாம் இருக்கு. அந்த மூலிகைகள்லாம் தான் வச்சுதான் வந்து பாத்தீங்க அப்படின்னா 4வது வேதமா நம்மளுக்கு என்ன கொடுத்திருக்காங்க பகவான். 4வது வேதம் ஆயுர்வேதம், அதர்வண வேதத்துல ஒரு பகுதிதான் வந்து ஆயுர்வேதம். சோ இந்த மூலிகைகள்லாம் வந்து அதை வச்சு நம்ம பூமியில கிடைக்கக்கூடிய மூலிகைகளை வச்சு நம்ம எப்படி நம்மள வந்து சரி பண்ணிக்கிறது அப்படின்றதுதான் இந்த மூலிகைகள். அது நிறைய வந்து கொடுத்திருக்காரு பகவான். அடுத்தது வந்து தானியங்கள் இருக்கிறதுனாலதான் நம்ம இப்ப வந்து உயிர் வாழ்கின்றோம். சோ அந்த தானியத்தை நம்ம என்னைக்குமே வந்து அலட்சியப்படுத்தக்கூடாது. அதனாலதான் வந்து சொல்றாங்க சின்ன வயசுல இருந்தே நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுக்கறது என்ன அப்படின்னா, கொஞ்சம் கூட நீ சாப்பாடை வந்து வேஸ்ட் பண்ணாத. ஏன் அப்படின்னா இப்ப வந்து எப்படி வந்து அவேர்னஸ் கொண்டு வராங்க அப்படின்னா, ஒரு விவசாயி வந்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து போய் உழைச்சாதான் நம்மளுக்கு இந்த தானியம் எல்லாம் கிடைக்கிறது அப்படின்ற ஒரு அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா. சோ அப்ப வந்து என்ன அப்படின்னா பகவான் எல்லாத்தையுமே வந்து படைச்சாரு. அந்த நம்மளுக்கு வந்து சொல்லி கொடுக்கும் போது என்ன சொல்லி கொடுப்பாங்க அப்பா அம்மா அப்படின்னா, நீ வந்து அந்த சாப்பாடு ஏதாவது தூர கொட்டினே அப்படின்னா அந்த சாதம் எல்லாம் போய் அழுவும், வந்து என்னை இந்த மாதிரி பண்ணிட்டாலே அப்படின்ட்டுன்னு. பகவான் சொன்னா நீ ஒண்ணும் பிரச்சனையே இல்ல, நான் அவங்களுக்கு வந்து ஏதாவது ஒண்ணு வந்து இது பண்ணுவேன், நானு அவங்க தெரியற மாதிரி ஒண்ணு பண்ணுவேன் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாரு. சோ சில சமயம் என்ன சொல்லுவாங்க, வயிற்று வலியா வந்து கொடுப்பாங்க, இல்ல சில சமயம் நம்மளுக்கு வந்து சாப்பாடே கிடைக்காத மாதிரி ஆயிடும், அதெல்லாம் வந்து சொல்லுவாங்க. அதனால தானியங்களை நம்ம என்னைக்குமே வந்து அலட்சியப்படுத்தவே கூடாது அப்படின்னு. இந்த தானியம் விளையாடுறது பத்தியும் நம்ம வந்து 4வது அத்தியாயத்துல பகவத்கீதையில நம்ம வந்து படிச்சிருக்கோம், எப்படி வந்து அந்த யாக சைக்கிள் தான் இதெல்லாம் நடக்கிறது அப்படின்னு. சோ ஏராளமா இது எல்லாமே நிறைய இருக்கு. மரங்கள்ல பாத்தீங்க அப்படின்னா காய்கறிகள், நம்ம காலையில மார்க்கெட்டுக்கு போனா நம்ம காய்கறிகள்லாம் நிறைய இருக்கு. எங்க இருந்து வருது? நம்ம ஒரு க்ஷணம் யோசிச்சு பார்த்தோமா, இவ்வளவு ஜனங்கள் இருக்காங்க, இத்தனை பேருக்கும் எப்படி வந்து சப்ளை வருது, யாரு வந்து இதெல்லாம் வந்து பண்றாங்க? சோ அதை வந்து நம்ம நினைவு கூர்ந்தோம் அப்படின்னா நம்ம எப்பவுமே வந்து பகவானை வந்து நினைச்சுட்டே இருப்போம். நதிகள்ல வந்து நதி பாட்டுக்கு ஓடிண்டே இருக்கு. நம்ம எவ்வளவு அட்டூழியங்கள்லாம் நிறைய இந்த மனிதன் ஜென்மங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருந்தாலும் பகவான் வந்து எல்லாத்தையுமே காத்து பொறுத்து இந்த நதியை வந்து சீரா வந்து ஓட்டின்னு இருக்காரு. குன்றுகள், அதாவது சின்ன மலைகள் இருக்கு இல்லையா, அது குன்றுகள்ல வந்து நிறைய வந்து தாது பொருட்கள் இருக்கு. அததான் வெட்டி வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து நிறைய வந்து மினரல்ஸ் அதெல்லாம் வந்து கொடுக்குறாங்க. சமுத்திரங்கள் பாத்தீங்க வந்து செல்வ செழிப்பா வந்து இருக்கு, நிறைய வந்து சமுதிரத்திலேயே நம்மளுக்கு வந்து நிறைய வருது. இது எல்லாமே வந்து பாத்தீங்க அப்படின்னு நகரத்துல அப்புறம் வந்து கிராமங்கள் எல்லாமே வந்து செழிப்பா வந்து இருக்கு. இதெல்லாம் வந்து யாரால காரணம் அப்படின்னா பகவானுடைய ஒரே ஒரு பார்வை. பகவான் வந்து ஒரு பார்வை இப்படி திரும்பி பாக்குறாரு, உடனே வந்து என்ன ஆறுது அப்படின்னா அத்தனையும் வந்து இது வருது. அதுதான் வந்து 13வது அத்தியாயத்துல கஷேத்திர விபாக யோகத்துல வந்து சொல்றாங்க எப்படி வந்து இதெல்லாம் ஆகுது அப்படின்றது. சோ இது வந்து இது சொல்லும் போது இதுவும் வந்து நினைவு கூர்றாங்க குந்தி தேவி. என்ன அப்படின்னா ஒரு முறை வந்து திருதராஷன் வந்து எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து இவங்களை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணிட்டே இருக்கோம், நம்மளுக்கு வந்து இவங்களுக்கு ஏதாவது ஒண்ணு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு
ஒரு இடத்த வந்து பஞ்சபாண்டவர்களுக்கு வந்து ஒரு இடம் வந்து கொடுக்குறாரு அவரு. ஒரே ஒரு இடம் மாத்திரம் வந்து கொடுக்குறாரு. சோ அந்த இடத்துல நீங்க வேணா ராஜ்யம் பண்ணிக்கோங்க, அப்படி இது பண்ணிக்கோங்க அப்படின்ட்டு வந்து கொடுக்குறாங்க. சோ அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அந்த கல்லும் முள்ளும் அது முட்பதர்கள் எல்லாமே வந்து நிறைய இருந்துட்டு இருக்கு. சோ எல்லாருமே இப்ப பாக்குறாங்க. கிருஷ்ணரும் கூட போறாரு. கிருஷ்ணருக்கு வந்து தெரிஞ்சு போயிடுது இது வந்து இதுதான் அப்படின்னு. பட் இந்த என்ன இந்த ரொம்பவே வந்து ட்ரையான பிளேஸ்ன்றது அவருக்கு வந்து நல்லா தெரிஞ்சு போயிடுது. பட் இருந்தாலும் அவர் வந்து அந்த இவங்களை வந்து மோட்டிவேட் பண்ணணும் அப்படின்றதுக்காக அவர் வந்து சொல்றாரு, அங்க பாருங்க, தூரத்துல வந்து பாருங்க, அந்த இடம் எல்லாம் நம்மளுதுதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ இந்த ஒரு பார்வையினாலே என்ன ஆச்சு அப்படின்னா, கம்ப்ளீட்டா எல்லாமே வந்து சுபிக்ஷமா வந்து நடந்தது அந்த இடத்துல. அந்த இடத்துல தான் இந்திரபிரஸ்தம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் வந்து பாத்தீங்க அப்படின்னா பகவான் அந்த இதுல வந்து வருது. ராஜதானின்னா கேபிட்டல். அதான் இப்ப வந்து டெல்லி, இந்திரபிரஸ்தம் தான் வந்து டெல்லின்னு வந்து சொல்றோம். அந்த இந்திரபிரஸ்தத்தை வந்து நல்லா சீராக்கி அந்த இடத்துல மாளிகை எல்லாம் உருவாக்கி அந்த வளமா ஆக்கினது வந்து யாரால அப்படின்னா கிருஷ்ண பரமாத்மாவாலதான் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அப்பேற்பட்ட ஒரு அருட்பார்வை ஒண்ணு அந்த இடத்துல பட்டதுனால அந்த இடமே வந்து வளமா இருக்கு அப்படின்ட்டு இங்க வந்து சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபுஜி 41. ஹரே கிருஷ்ணா. ஆகவே அகில லோக நாயகனே, அகிலத்தின் ஆத்மாவே, விஸ்வரூப மூர்த்தியே, எனது உறவினர்களான பாண்டவர்களிடமும் விஷ்ணிகளிடமும் எனக்குள்ள பாச பிணைப்பை தயவு செய்து துண்டித்து விடுங்கள். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து சொல்றாங்க, பகவானுக்கு ஒரு ஷாக் ஆயிடுது. இது குந்தி மாதா வந்து எனக்கு வந்து ஒரு பியோர் டிவோட்டி தான். பட் இருந்தாலும் அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க அப்படின்னா, குந்தி மாதா எல்லாத்துக்கும் போய் பாவம் கிருஷ்ணரையே நான் எல்லாத்தையும் வந்து தொந்தரவு பண்ணிட்டே இருக்கேன்னு எனக்கே ரொம்ப வெக்கமா இருக்கு. அதனால அகில லோக நாயகனே, நீங்க விஸ்வரூப தரிசனம் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. உங்களோட உறவினார பாண்டவர்கள் யாரு, பாண்டவர்கள் அப்புறம் வந்து விஷ்ணு குலத்தடி, இது எல்லாமே வந்து எனக்கு ரிலேட்டடு. சோ நான் இவங்களுக்காக தான் நான் கேட்டுட்டே இருக்கேன், எனக்கு அதை பண்ணு இது பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து இவங்க வந்து நினைக்கிறாங்க, இந்த மாதிரி கிருஷ்ணா, நான் எதுல இருந்து ஆரம்பிச்சேன் உனக்கு இந்த பிரேயரு, நீ வந்து அப்பேர் லோக நாயகன் அது இதெல்லாமே வந்து நான் வந்து உன்னை வந்து சொன்னேன், நீ அது பண்ண இது பண்ண அப்படின்னு என்ன எல்லாமே நினைவு கொடுத்துட்டு கடைசியில பார்த்தா நான் எங்க வந்து நிக்கிறேன் பாத்தியா, திருப்பி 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 எனக்கு இந்த பாண்டவர்கள் அதுதான் வந்து நினைச்சுட்டு இருக்கேன் நானு அப்படின்றாங்க. பாண்டவர்கள் நினைக்கிறேன், அப்புறம் வந்து எங்க அண்ணா பிள்ளையான நீயே வந்து கிருஷ்ணரை பத்தி நினைக்கிற, இதெல்லாம் தான் நான் திருப்பி திருப்பி நினைச்சிட்டு இருக்கேன். கடைசியில நான் வந்து பார்த்தேன் அப்படின்னா இந்த பூமியில தான் நான் இருக்கணும்ன்ற மாதிரி நான் எனக்கு அந்த இது கொண்டுட்டே கிருஷ்ணா. அதனால நீ என்ன பண்ணு, என்ன எல்லாத்தையும் அந்த பிணைப்பு அந்த பாசம், ஏன்னா அந்த பாசம் இருக்கிறதுனால தானே நான் வந்து பாண்டவர்களை காப்பாத்த வேண்டிக்கணும் கிட்ட, இந்த விஷ்ணு குலத்தை அந்த குலத்தை வந்து காப்பாத்துன்னு நான் வேண்டிக்கணும். அதனால நீ என்ன பண்ணு, அந்த பாசத்தெல்லாம் எங்கிட்ட இருந்து எடுத்துடு, நீ எனக்கு அது வேண்டவே வேண்டாம், துண்டிச்சுடு, எனக்கு ஒரு அந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். இது கேட்டவொடனே பகவான் ஒரே ஷாக் ஆயிடுச்சு. 42வது. மதுவின் இறைவனே, கங்கை தடையில்லாமல் எப்பொழுதும் கடலை நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பதைப் போலவே என்னுடைய கவனம் வேறு யாரிடமும் திசை மாறி சென்று விடாமல் எப்பொழுதும் உங்களால் கவரப்பட்டதாகவே இருக்க அருள் புரியுங்கள். ஹரே கிருஷ்ணா. அது கம்பேர் பண்றாங்க, எப்படி வந்து கங்கை வந்து சீரா ஓடின்னு இருக்கு, மேலே இந்த கங்கை வந்து கடைசியா வந்து இதுல போய் கலக்கிறது, ஓஷன்ல போய் கலக்கிறது. சோ அது மாதிரி சீரா வந்துட்டு இருக்கு, எங்கேயுமே தடையே இல்லை. அதனால அந்த மாதிரி எனக்கு வந்து இந்த லௌகிக இதெல்லாம் வந்து எனக்கு எதுவுமே வேண்டாம். இந்த ஜடபூமியில இருக்கக்கூடிய இதெல்லாமே எனக்கு எதுவுமே வேண்டாம். எனக்கு எதுவுமே அட்ராக்ஷன் எதுவுமே எனக்கு வந்து பண்ண வேண்டாம், எதுவுமே எனக்கு ஈர்ப்பவே வேண்டவே வேண்டாம். நான் வந்து இதனால என்ன ஆகுது அப்படின்னா, எனக்கு நான் வந்து திசை மாறி போயிடுறேன் நானு இதெல்லாம் பார்க்கும்போது. அதனால கிருஷ்ணா, நான் உனக்கு எப்பவுமே வந்து சேவை செஞ்சுட்டே இருக்கணும், அதுதான் நான் வந்து என்னோட கவனம் முழுக்க எப்பவுமே உங்ககிட்டயே தான் இருக்கணும், அததான் நான் உங்ககிட்ட வேண்டிக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 43. ஹரே கிருஷ்ணா. அர்ஜுனனின் நண்பரே, கிருஷ்ணா விஷ்ணு வம்சத்தினரின் முதன்மையானவரே, இந்த பூமியின் மீது விளையும் தொல்லைகளுக்கு மூல காரணமாக உள்ள அந்த அரசியல் கட்சிகளை அழிப்பவர் தாங்களே. உங்களுடைய வீரியம் ஒருபோதும் குறைவதில்லை. நீங்கள் ஆன்மீக உலகின் உரிமையாளர் ஆவீர். மேலும் பசுக்கள், பிராமணர்கள் மற்றும் பக்தர்களின் துன்பங்களை போக்குவதற்காகவே நீங்கள் அவதரித்திருக்கிறீர்கள். எல்லா யோக சக்திகளையும் நீங்கள் பெற்றிருக்கிறீர்கள். முழு பிரபஞ்சத்தின் குருவும் நீங்களே. நீங்கள்தான் சர்வ வல்லமையுடைய பகவான் ஆவீர்.
எனது பணிவான வணக்கங்களை உங்களுக்கு நான் சமர்ப்பிக்கின்றேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இது வந்து ஒரு சம்மப். இந்த நேரம் நான் என்ன சொன்னனோ அதை வந்து ஒரு சுருக்கமா நான் உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்றாரு. அவரு அவன் என்ன தன்னுடைய அண்ணா பையன் அப்படின்னு வந்து சொல்லாம அர்ஜுனனோட நண்பன், நீதான் அர்ஜுனோட நண்பன் கிருஷ்ணா, நீ வந்து விஷ்ணு குலத்தோட முதன்மையானவர் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இந்த இடத்துல நினைவு கூறுறாங்க என்ன அப்படின்னா, அந்த வசுதேவர் அப்புறம் வந்து இந்த மாதா தேவகி மாதா 2 பேருமே வந்து முன்ன லோகத்துல வந்து வேண்டியிருந்தாங்க, எங்களுக்கு நீங்க தான் வரணும் அப்படின்ட்டுன்னு. சோ நான் தான் வரணும் அப்படின்ட்டு வச்சு, நானே வரணும்னு சொல்லல, நான் இந்த மாதிரி வரணும்னு தானே சொன்னேன். அதனால அது ரொம்ப ஷார்ட்டா இருக்கும், அதனால நான் வந்து 3 இதுவாவே நான் உங்ககிட்ட வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சத்தியயுகத்துல, அப்புறம் வந்து திரேதாயுகத்துல, துவாபர யுகத்துல 3 இதுலயும் வந்து அவங்க வந்து தேவகி வசுதேவர் கிட்ட பகவான் வந்து அவதரிக்கின்றார். அதுதான் இங்க வந்து சொல்ற விஷ்ணு குலத்தோட முதன்மையானவரே நீங்கதான், உங்களை வச்சுதான் விஷ்ணு குலமே வந்து தோன்றியது அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. 43 இருக்கட்டும் பிரபு அப்படின்ட்டு வந்து. ஹரே கிருஷ்ணா. 40 சொல்லுங்க பிரபுஜி. 44 படிக்கட்டுங்களா? இல்ல, இது முடிச்சிடுறேன் நானு. நீங்க வந்து ஆன்மீக உரிமையாளர், மேலும் பசுக்கள் எல்லாருமே நீங்க வந்து ரட்சிக்கின்றீர்கள். சோ பிராமணர்கள் பசுக்கள் 2 பேருமே எந்த இடத்துல வந்து ரட்சணை இருக்கின்றதோ, எந்த இடத்துல அவங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து அவங்கள வந்து ரட்சிக்கின்றார்களோ அந்த இடத்துல பகவான் வந்து இருப்பார்கள். அதுதான் வந்து இங்க வந்து சொல்றாங்க. சோ எந்த இடத்துல அவங்க 2 பேருக்கும் வந்து பங்கம் வருகின்றதோ அந்த இடத்துல விட்டு நான் வந்து அப்ப வந்து தர்மம் வந்து குறைகின்றது அப்படின்ட்டே வந்து சொல்லுவாங்க. சோ அதனால்தான் வந்து கலியுகத்துல வந்து அப்பப்போ வந்து பகவான் வந்து ஒரு சின்ன சின்ன சக்தி அவதாரமா வந்து அவர் வந்து எடுக்கின்றார். முதல் வந்து கௌதம புத்தரா, அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா சைத்தன்ய மகாபிரபுவா வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா நம்மளுடைய பிரபுபாதா, அந்த எல்லா இடத்துக்கும் இந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் கொண்டு போகணும் அப்படிங்கிற சக்தி அவதாரங்களை பரப்புறதுக்காக பிரபுபாதாக்கு இதெல்லாமே வந்து இந்த சக்திகள் எல்லாமே வந்து கொடுத்தாரு. சோ இந்த பிரபஞ்சம் முழுக்கவே வந்து நீ யார் குரு அப்படின்னா நீங்க தான் குரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதுதான் வந்து சொல்றாங்க என்ன அப்படின்னா, பகவான் வந்து பகவான் என்ன பண்றாரு, இவங்க போய் பாக்குறாங்க, பாண்டவருக்கு போய் யுதிஷ்டர் போய் பாக்குறாரு. இது அடுத்தது வரும். யுதிஷ்டர் போய் பாக்குறாரு, பகவான் நீங்க என்ன பண்றாரு அப்படின்னா, பகவான் வந்து தியானம் பண்றாரு அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. எதுக்கு பகவான் வந்து தியானம் பண்றாரு? சரி நீங்க வெயிட் பண்ணுங்க, பகவான் நீங்க வந்து மீட் பண்ணலாம், தியானம் முடிச்ச உடனே கூப்பிடுவாரு அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அவரு வந்து வெயிட் பண்றாரு. வெயிட் பண்ணிட்டு அவர் வந்து பகவான் வந்து வர்றாரு. வந்துட்டு பகவான் ரொம்ப சந்தோஷம், நீ வந்திருக்கிய, ஐயோ முன்னாடி தெரிஞ்சதுதானே நான் உடனே வந்திருப்பேனே, என்னோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்படின்ட்டு வந்து அவருக்கு தெரியும், பகவானுக்கு வந்து தெரியும் அவருக்கு யுதிஷ்டர் வந்திருக்காரு, எல்லாமே வந்து தெரியும். தெரிஞ்சுட்டே அவர் வந்து என்ன பண்றாரு, நீ முன்னாடியே சொல்லியிருந்தேன்னா நான் முன்னாடியே வந்து பார்த்துருப்பனோ இல்லையோ அப்படின்ட்டு எல்லாம் வந்து சொல்றாரு. உடனே இருக்கட்டும் கிருஷ்ணா, எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு. என்ன யுதிஷ்டரா அப்படின்னு வந்து கேட்கும்போது, இந்த மாதிரி எல்லாரும் வந்து தியானம் பண்றாங்க, உன்னை நோக்கி தியானம் பண்றாங்க, நீ யார நோக்கி தியானம் பண்ற அப்படின்ட்டு வந்து கேக்குறாங்க. அதுவா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்றாரு, எனக்கு நிறைய பக்தர்கள் இருக்கால்ல, இந்த பக்தர்கள்லாம் வந்து க்ஷேமமா இருக்கணும், இதுதான் வந்து குருவோட இதுன்னு சொல்றாங்க. குருவுல ஏன் ஷெல்டர் எடுக்கணும்னு சொல்றாங்க இல்லையா, இந்த குருவுக்கு வந்து என்ன அப்படின்னா பக்தர்கள் நிறைய பேர் இருப்பாங்க, டிவோட்டிஸ் வந்து அந்த குரு கீழே நிறைய, அந்த கொடை கீழே நிறைய பேர் வருவாங்க. சோ அந்த பக்தர்களை வந்து காக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்து தியானம் பண்ணுவாங்க. குருமார்கள் வந்து தியானம் பண்றது பகவானை நோக்கி. பகவான் வந்து யார் இது பண்றாங்க அப்படின்னா, இப்ப ஏற்பட்ட டிவோட்டிஸ் எல்லாம் எனக்கு நீ எனக்கு வந்திருக்காங்களே, அவங்களெல்லாம் காத்து ரட்சிக்கணும். அதுதான் வந்து இதுலயே வந்து சொல்றாரு. ஏன்னா நம்ம பகவத்கீதையில அர்ஜுனர் கிட்ட வந்து சொல்றாரு, மாமேகம் சரணம் விரஜ அப்படின்னு, என்ன நீ நினைச்சுக்கோ, என்கிட்ட கம்ப்ளீட் சரண்டர் ஆயிடு, நான் வந்து உன்னையும் காப்பேன், உன்னுடைய குலத்தையும் காப்பேன், உன்னுடைய உடைமைகளையும் காப்பேன் அப்படின்ட்டு சொல்றாங்க இல்லையா. சோ அதை நோக்கிதான் பகவான் வந்து தவம் பண்றாரு அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து அர்ஜுன் இவர்கிட்ட யுதிஷ்டர் கிட்ட வந்து சொல்றாரு. அடுத்தது பிரபுஜி 44. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சூத கோஸ்வாமி கூறினார், இவ்வாறாக பகவானை பொழுது பாடுவதற்காக மிக சிறந்த வார்த்தைகளால் இயற்றப்பட்ட குந்தி தேவியின் பிரார்த்தனைகளை கேட்ட பகவான் லேசான புன்முறுவல் செய்தார். அவரது மாயா சக்தியை போலவே அந்த புன்முறுவலும் வசியப்படுத்துவதாக இருந்தது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து குந்தி தேவி வந்து
அவங்களோட சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் அதுதான் ரொம்ப முக்கியமானது. நம்ம யார்கிட்ட என்ன மாதிரி வந்து பேசணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ எடுத்த உடனே நம்மளுடைய டோன் ரொம்ப முக்கியம். அப்புறம் உடனே நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வார்த்தைகள் ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுதான் வந்து எப்படி பேசணும் அப்படின்னா நான் வயலண்ட் கம்யூனிகேஷன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. ஸோ நம்ம வந்து எதுவுமே வந்து நேரடியா நம்மளுக்கு தெரியும் அது தப்பு அப்படின்னு தெரியும். அது நேரடியா தப்புன்னு சொன்னா யாராலும் வந்து ஒத்துக்க மாட்டோம். நாம ஒத்துப்போமா அப்புறம் தான் அர்த்தம் உண்டு இல்லையா? சோ அந்த மாதிரி அந்த இது எப்படி அவங்களுக்கு வந்து தெரிவிக்கணும், ஆனா அவங்க மனசு வந்து புண்படாதவாறு தெரிவிக்கணும் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இங்க வந்து என்ன அப்படின்னா குந்தி தேவி எப்படி பண்றாங்க, அப்ரிஷியேட் பண்றாங்க, பிரைஸ் பண்றாங்க. அதாவது பகவானுடைய புகழ் ஆரங்கள் வந்து பண்றாங்க. எப்போ நம்ம வந்து பகவானுக்கு வந்து புகழ ஆரங்கள் நம்ம சோட்டின்டே இருக்கோமோ அப்போ வந்து பகவான் வந்து கேட்டுட்டே இருப்பாரு. அதை விடுத்து நம்ம வந்து அந்த கஷ்டத்தை கொடுத்துட்டியே இந்த கஷ்டத்தை கொடுத்துட்டியே என்ன பார்த்துதான் கொடுத்துருக்கு, நீ அவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க, நீ இவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க அப்படின்ட்டு வந்து எல்லாமே வந்து சொல்லுவாங்க. சோ இங்க வந்து குந்தி தேவி வந்து தன்னுடைய கஷ்டங்கள்லாம் நீதான் நிவர்த்திட்ட அப்படின்ட்டு வர சொல்றாங்க. கஷ்டம் கொடுத்த நீ, ஆனா என் நிவர்த்திய நீ தானே பண்ணின அப்படின்றதையும் வந்து சொன்னாங்க. சோ அதுதான் நம்ம நினைவு கூறணும். சோ எல்லா கஷ்டமும் வந்து அப்படியே வந்து நம்ம கிட்டே இருக்கிறது கிடையாது. கஷ்டம் வரும் போகும் அப்படின்றது இங்க வந்து குந்தி வந்து தன்னுடைய பிரார்த்தனையா வச்சாலும் அந்த புன்முறுவலோட பகவான் வந்து கேட்டாரு. எவ்வளவு வந்து எவ்வளவு நீங்க வந்து சொல்லியிருக்கீங்க, உங்களுடைய வார்த்தை ஜாலம் அத பகவான் வந்து நினைச்சுக்கிறாரு. அவரு வார்த்தை ஜாலம் பாத்தியா குந்தி மாதா கிட்ட எவ்வளவு இது என்னோட அப்பா கூட வந்து இதுல வந்து ரொம்பவே சுகிப்பாரு அப்படின்ட்டு வந்து பகவான் வந்து சொல்றாரு. அதாவது வசுதேவ். சோ இது எல்லாமே வந்து என்ன அப்படின்னா மாயை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. மாயை வந்து எதுக்காக யூஸ் பண்றாங்க அப்படின்னா ரெண்டுத்துக்குமே வந்து மாயை வந்து யூஸ் பண்றாங்க. ஒண்ணு வந்து நம்ம அழியறதுக்கும் வந்து மாயை தான் காரணம். இன்னொன்னு வந்து நம்மளுக்கு வந்து கருணை வரத்துக்கும் வந்து மாயை தான் காரணம். சோ எதுக்காக இங்க வந்து மாயை பகவான் வந்து சொல்றாரு அப்படின்னா நம்ம வந்து சில பேரை வந்து துதி பாடுவோம் இல்லையா? நம்ம பகவானை துதி பாடினா நம்ம பகவானோட பிரீத்தி ஆயிடுவோம், அதாவது பிரியமானவா ஆயிடும். நம்மளோட வேலை நடக்கணும், நம்ம பாஸ வந்து துதி பாடினோம் அப்படின்னா டெம்பரரி தான் அது எல்லாமே. சோ அது வந்து மாயை அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அது வந்து எதுக்கு அப்படின்னா எந்த சமயத்திலயும் நம்மள வந்து கவுத்து போட்டுடும்ன்றது அதுதான் சொல்றாரு, டெல்யூஷன் அப்படின்னு. சோ பகவானை வந்து துதி பாடினோம் அப்படின்னா அவருடைய கருணை நம்மளுக்கு வந்து எப்பவுமே நம்மளுக்கிட்ட இருக்கும் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. அதனாலதான் பகவான் கிட்ட வந்து நீ இதை கொடுத்துட்டியே அதை கொடுத்துட்டியே, இந்த மாதிரி என்ன பார்த்து நீ இந்த கஷ்டத்தெல்லாம் கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லாம, பகவானே நீ கஷ்டம் கொடுத்த ஒரு பூட்டை கொடுத்த, நீ அதுக்கு உண்டான சாவியும் நீயே வந்து பண்ணிட்டியே, அதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் அப்படின்ட்டு நம்ம அந்த மாதிரி ஒரு புகழ் வந்து பாடணும். அதுதான் இங்க வந்து மாதா வந்து பாடினாங்க. சோ அதுதான் வந்து இங்க வந்து ஒரு பெரிய உதாரணமாக இருக்கு. ஏன்னா முதல்ல வந்து இந்த பாகவதத்துல வந்து முதல் புகழாரங்கள் பாடினதே வந்து குந்தி தான். அதனாலதான் இது குந்தி ஸ்துதின்றது ரொம்ப ரொம்ப வந்து பிரசித்தி பெற்றது. மொத்தம் 5 ஸ்துதிகள் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. அடுத்த சாப்டர்ல வரக்கூடியது வந்து பீஷ்மருடைய ஸ்துதி அப்படின்றத சொல்லுவாங்க. வரப்போற கேண்டோல எல்லாம் நம்ம பார்க்க போறது வந்து கஜேந்திர ஸ்துதின்னு இருக்கு. அதுக்கு அடுத்தது வந்து துருவனோட ஸ்துதி அப்படின்னு இருக்கு. அடுத்தது வந்து ஐ திங்க் பிரம்மாவோட ஸ்துதின்னு நினைக்கிறேன், பிரம்மாவோட ஸ்துதி. இது 5 ஸ்துதிகள் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். இதை பத்தி வந்து ரொம்ப விமர்சையா வந்து பத்ம புராணத்துல வந்து ரொம்பவே அழகா வந்து கொடுத்திருக்கு. 45வது பிரபஞ்சம். இவ்வாறு காலாவதி படிக்கிறேன் மாதாஜி. பிரார்த்தனைகளை ஏற்ற பகவான் அதை பின்தொடர்ந்து அஸ்தினாபுர அரண்மனைக்குள் பிரவேசிப்பதன் வாயிலாக மற்ற பெண்களுக்கும் தாம் புறப்பட போவதை பற்றி அறிவித்தார். ஆனால் புறப்பட தயாராகும் வேளையில் அவர் யுதிஷ்டிர மகாராஜனால் அன்புடன் தடுத்து நிறுத்தப்பட்டார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ குந்தி மாதா எல்லாமே வந்து சொல்லிட்டாங்க. அவங்க பிரார்த்தனைகள் எல்லாம் முடிச்சு பகவான் வந்து அப்படியே ஸ்மைல் பண்ணாருன்னா அது ஏத்துட்டாரு அப்படின்னு அர்த்தம். சோ உடனே என்ன பண்றாரு, அந்த இடத்த விட்டு கிளம்பணும் அப்படின்ட்டு வந்து உடனே என்ன பண்றாரு, அவர் வந்து அஸ்தினாபுரத்துல அரண்மனைக்குள்ள வந்து பிரவேசிக்கிறாரு. அந்த மூலமா என்ன தெரிவிக்கின்றாரு அப்படின்னா எல்லா பெண்களுக்கும், ஏன் பெண்கள் நீங்க வந்து சொல்றாங்க அப்படின்னா, ஹரே கிருஷ்ணா, பெண்கள் ஏன் வந்து திரும்பி வந்து இங்க சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எந்த ஒரு சத்சங்கம் ஆகட்டும், யாரோட கூட்டம் வந்து ஜாஸ்தியா இருக்கும்?
பெண்கள் கூட்டம் பெண்கள் கூட்டம். ஆமா, அதுதான் வந்து பகவான் வந்து சொல்றாரு. அதுதான் வந்து குந்தி மாதாவும் வந்து சொல்றாங்க. பெண்களுக்கு வந்து அந்த இதை வந்து கொடுத்திருக்காரு. அந்த மென்மையான யாரையுமே வந்து அக்செப்ட் பண்ணிட்டு அவங்க சொல்லக்கூடியது உண்மை அப்படின்னு நினைச்சுட்டு எடுத்துட்டு போறாங்க. அதனாலதான் சில சமயம் வந்து என்ன ஆகுது அப்படின்னா இந்த போலி சாமியார்களுக்கு எல்லாம் அது வந்து ஒரு வசதியா போயிடுது. பெண்கள் இருக்கிறதுனால அவங்க எதை சொன்னாலும் வந்து அக்செப்ட் பண்றாங்க அப்படின்றது. அதனால அவங்க வந்து சில கீழ்நிலைக்கு போக வேண்டியதாகவும் ஆயிடுறது. சோ அதனால நம்ம வந்து பகவானை வந்து சுத்தி பாடணும் மொழிய இங்க இருக்கக்கூடிய இவங்களை வந்து கிடையவே கிடையாது அப்படின்றது நம்ம இது மூலமா நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். சோ இங்க இதுக்கு உள்ள பிரவேசிக்கணும். அரண்மனைக்குள்ள பேலஸ்குள்ள போறாரு அவரு. இது பகவான் வராரு அப்படின்னு உடனே எல்லாரும் தெரு முழுக்க இருக்க எல்லா இடத்துலயும் 2 சைட்லயும் வந்து பெண்கள் வந்து நின்றுருவாங்க. சோ பகவான் வந்து இப்ப கிளம்ப போறாரு அப்படின்ட்டு இது மூலமா வந்து பகவான் அறிவிக்கிறார். இப்பெல்லாம் வந்து வசதி என்ன அப்படின்னா இப்ப வந்து பிரைம் மினிஸ்டர் வராரு, பிரசிடென்ட் வராரு அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது மூலமா நம்மளுக்கு வந்து தெரியுது. டெலிவிஷன் மூலமா நம்மளுக்கு தெரியுது, ரேடியோ மூலமா நம்மளுக்கு வந்து எல்லாமே தெரியுது. அங்க வந்து எல்லாமே வந்து தண்டோரா போடுறதும் வந்து கிடையாது. ஏன்னா பகவானுக்கு வந்து தண்டோராலாம் வந்து வேண்டவே வேண்டாம். சோ அந்த இது வந்து பகவான் வரும்போதே எல்லா இடத்துலயுமே வந்து தெரிஞ்சிடும் அவர் வராரு அப்படின்றது. சோ எல்லாருமே உடனே அவங்கவுங்க நம்ம ஏற்கனவே நம்ம வந்து கிருஷ்ணா புக் ரெடியில வந்து பார்த்திருக்கோம். பெண்கள்லாம் வந்து பகவான் வராரு அப்படின்னா இருக்கிற எல்லாத்தையுமே போட்டுட்டு பெண்கள் வந்து குழந்தைக்கு பால் கொடுத்துட்டுறாங்கன்னா அந்த குழந்தைய எப்படி விட்டுட்டு ஓடி வருவாங்களாம் பகவானை பார்க்கறதுக்கு. சோ அந்த மாதிரி வந்து ஓடி வராங்க. எதுக்கு அப்படின்னா பகவான் வந்து இது மூலமா தெரிவிக்கின்றாரு, நான் வந்து இந்த இடத்த விட்டு கிளம்ப போறேன், அதனால நான் கிளம்புறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ அவர் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லும்போது திடீர்னு அவருக்கு வந்து ஞாபகம் வருது, யுதிஷ்டர் வந்து அரசாள போறாரு, அவரை வந்து நம்ம வந்து போய் பார்க்கணும் அப்படின்றதுனால என்ன பண்றாரு, அவர் யுதிஷ்டர் வந்து ஓடி வர்றாரு. இந்த மாதிரி கிருஷ்ணா நான் வந்து உன்னை பாக்குறதுக்கு தான் வரேன், நீங்க போகாதீங்க அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. 46 எல்லா சரித்திர ஆதாரங்களும் இருந்த போதிலும் வியாசரை தலைமையாக கொண்ட பெரும் முனிவர்களின் உபதேசங்களினாலோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் உபதேசங்களினாலோ கூட பெருந்துயரில் ஆழ்ந்துவிட்ட யுதிஷ்ட மகாராஜனை வாதித்து வழிபடுத்த இயலவில்லை. ஹரே கிருஷ்ணா. சோ இதே சிச்சுவேஷன் எங்க வந்தது நம்மளுக்கு? ரொம்ப வருத்தப்படுறாங்க. யார் ரொம்ப வருத்தப்படுறாங்க? கோபியர். இது இல்ல, நான் இங்க சொல்றது வந்து யுதிஷ்டர் மாதிரி வருத்தப்படுறது. ஓகே, நம்ம அடுத்த ஸ்லோகத்தையும் பார்த்துட்டு நம்ம இது பண்ணலாம். இங்க வந்து என்ன அப்படின்னா சரித்திர ஆதாரங்கள் எல்லாருமே வந்து வியாசரோட தலைமையா இருந்துட்டு எல்லாருமே வந்து பகவான் நீங்க இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கிறதுக்கு முதல்ல நம்ம வந்து பார்த்தோம், எல்லாருமே வந்து சமாதானப்படுத்துறாங்க. யாரு? முனிவர்கள், ரிஷிகள் எல்லாருமே வந்து சமாதானப்படுத்துறாங்க. கிருஷ்ணர் கூட வந்து எல்லாருமே இந்த பஞ்ச பாண்டவர்கள் ஆகட்டும், அப்புறம் வந்து குந்தி தேவி எல்லாருமே வந்து சமாதானப்படுத்துறாங்க. இவன் திருதராஷ்டிரனை வந்து சமாதானப்படுத்துறாங்க, இவரை வந்து சமாதானப்படுத்துறாங்க, விதுரரை, அப்புறம் வந்து நம்மள காந்தாரி எல்லாருமே வந்து சமாதானப்படுத்துறாங்க. எதுக்காக சமாதானப்படுத்துறாங்க? இந்த சாப்டர் ஆரம்பத்திலேயே நம்ம வந்து பார்த்தோம். எதுக்காக அவங்களை எல்லாம் சமாதானப்படுத்தணும்? இவங்க எல்லாருமே சேர்ந்து இருக்கணும். அவங்க வந்து கிருஷ்ணரோட சொல்ல கேட்டுண்டு எல்லாருமே போருங்கிற இதுக்கு போக கூடாது, வித்தியாசம் பார்க்க கூடாதுங்கிறதுக்காக வேண்டி கிருஷ்ணர் எல்லாரும் இது பண்றா. அதனால ஏன் எல்லாருமே வருத்தப்பட்டு இருந்தாங்க? கிருஷ்ணர் இந்த துரியோதனன் வந்து போகிறதுனால அவங்க கூடவே இருந்த அந்த கிருஷ்ணர் வந்து இனி நம்ம கூட இருக்க மாட்டாரு அப்படிங்கிற ஒரு பெரிய வருத்தம் அவங்களுக்கு. கிருஷ்ணர் அவங்க கூட இருக்கிறப்ப அவங்க வந்து ரொம்ப சந்தோஷமா எல்லா வாழ்க்கையில எல்லா இன்பங்களோடய அவரோடவே இருந்து அவரோட ஒருத்தரா இருந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இப்ப கிருஷ்ணர் பிரிஞ்சு போறாரு அப்படின்னதையுமே அவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே இருளாகி போயின மாதிரி அவங்களுக்கெல்லாம் ஒரு நினைவு. ஓகே, சோ ஏன் கங்கை கரைக்கு போனாங்க எல்லாரும்? அந்த இதெல்லாம் செய்யணும், ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம் எல்லாம் இறந்தவர்களுக்கெல்லாம் ஈமச்சடங்கு செய்வதற்காக போறாங்க.
அப்ப எல்லாருமே சந்தோஷமா இஎம்ஐ கடைகள் பண்ணிட்டு இருந்தாங்களா? இல்ல சந்தோஷம் சந்தோஷமா பண்ணல, தர்மம் பண்ணணுங்கிறதுக்காக போனாங்க. வருத்தத்தோட பண்ணாங்க. இவங்க எல்லாம் போயிடுதேன்னு வேதனையில போனாங்க அவங்க போனாங்க இல்லையா? சோ அதுதான் இங்க வந்து நினைவு கூறுறாங்க. எல்லாருமே வியாசரோட தலைமையில முனிவர்கள் அத்தனை பேரும் உபதேசித்து கிருஷ்ணருடைய உபதேசங்களையும் வந்து கேட்டு ரொம்ப யார் ஆழ்ந்து இருந்தாங்க அப்படின்னா யுதிஷ்டர். ஏன்னா அவர் தான் வந்து அடுத்தது வந்து தலைமை ஏற்கணும் இல்லையா? சோ அவருக்கு வந்து ஒரு கில்ட்டியா ஃபீல் பண்ணாரு, ரொம்ப குற்றம் பண்ணிட்ட மாதிரி ஒரு குறுகுறுன்னு இருந்தது. எல்லாரும் போய் நம்ம அரசாங்கமே என்னால நீதியா வாழ முடியுமாங்கிற ஒரு கவலை வந்து அதுதான் வந்து இங்க வந்து அதுதான் சரித்திர ஆதாரங்கள் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சரித்திர ஆதாரங்கள் எதுக்கு சரித்திர ஆதாரங்கள்னா அப்படின்னா இது அப்படியே வந்து ஜஸ்டிஃபை பண்றது, இதுக்காக நம்ம வந்து மற்றவங்களை வந்து துயர உண்டாக்கணும், ஏன் போர் நடந்தது அதெல்லாம் வந்து சொல்றாங்க. சோ இந்த போர் இவருக்கு வந்து இந்த நிலை வந்து ஏற்பட்டிருக்கு இல்லையா? இதே நிலைமை வந்து யாருக்கு முன்னாடி வந்து ஏற்பட்டது? அர்ஜுனனுக்கு ஒன்றாவது இதுல வந்து பகவத்கீதையில பகவான் வந்து போர் செய்ய மாட்டேன், ரொம்ப துயரோற்று இருக்கின்றேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா? கம்ப்ளீட்டா ஒரு 5 காரணங்கள் வந்து அவர் வந்து கொடுக்கறாரு. நான் வச்சுடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காண்டி வித்து எல்லாத்தையுமே கீழே வச்சுடுறாரு. நான் போரிட மாட்டேன் அப்படின்ட்டு வச்சுடுறாரு. சோ அதனால நம்மளுக்கு என்ன கிடைச்சது? அவர் அப்படி வச்சதுனால அந்த கீதையே நமக்கு அதனாலதான் கிடைச்சது, பகவத்கீதை வந்து கிடைச்சது இல்லையா? சோ அந்த பகவத்கீதையை வந்து அந்த உபதேசங்கள்லாம் நம்மளுக்கு வந்து கிடைச்சிருக்கு. யார் யார் என்னென்ன பண்ணணும், எல்லா விதமான யோகங்களும் நம்மளுக்கு வந்து சொன்னாரு. யோகம் அப்படின்னா என்ன? பகவானை நினைக்கிறது, பகவானோட கனெக்ஷன் பிட்வீன் பக்தாள் அண்ட் பகவான். பகவானுக்கும் பக்தனுக்கும் கனெக்ட் பண்றதே வந்து யோகம் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ அதே நிலைமையதான் இங்க வந்து யுதிஷ்டருக்கு வந்து இருக்கு. யுதிஷ்டரை வந்து சமாதானப்படுத்தணும். யுதிஷ்டர் வந்து சாதாரணமா வந்து சமாதானமே ஆக மாட்டாரு. அவரு ரொம்ப ரொம்ப ஒரு தப்பு அப்படின்னு பண்றதுன்னா கூட ரொம்ப யோசிப்பாரு. அவர் அந்த நம்ம இதுலயே வந்து பார்த்தோம், இந்த போர் நடக்கும் போதே நீ வந்து அஸ்வத்தாமா இறந்து போயாச்சு அப்படின்ட்டு வந்து சொல்லு அப்படின்ட்டு வந்து சொன்ன போது என்ன மாட்டேன், பொய் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டு சொல்றாரு இல்லையா? அதுதான் வந்து சொல்றாங்க. அது நான் சொல்லவே மாட்டேன்னு வந்து சொல்லிட்டாரு அவரு. சோ அப்போ வந்து அவர் சொல்லல. சோ அந்த சமயத்துல வந்து சங்கோலி வீசினால அந்த அஸ்வத்தாமா தான் பெயர் கேட்டது ஒழிய அந்த இது குஞ்சரம் அதுதான் யானை அந்த இது வந்து இறந்து விட்டுதான் வந்து யுதிஷ்டர் வந்து சொல்றாரு. சோ அஸ்வத்தாமான்ற பெயர் கேட்டது, அடுத்தது வந்து அந்த குஞ்சரம்ன்ற வந்து பெயர் கேட்கல, இறந்து விட்டா அப்படின்ட்டு வந்து சொல்லி. சோ அந்த மாதிரி இது வந்து பகவானோட ஏற்பாடு. சோ இது எல்லாமே அதான் சொல்றாங்க, சரித்திர ஆதாரங்கள் எல்லாமே இருக்கு. அவங்க தப்பு பண்ணியிருக்காங்க, துரியோதனன் எல்லாம் தப்பு பண்ணியிருக்காங்க. சோ அதனால வந்து இந்த தலைமையில நீங்க எடுத்து நீங்க போர் புரிஞ்சுங்க. பட் இருந்தாலும் இவர் வந்து சமாதானம் ஆகவில்லை. 47வது அவரது நண்பர்களின் மரணத்தால் அதிர்ச்சி அடைந்து ஒரு சாதாரண பௌதிகவாதியை போலவே பாதிப்படைந்தார். முனிவர்களே, இறைவா, இவ்வாறாக பாசத்தினால் உணர்ச்சி வசப்பட்ட அவர் பேசத் துவங்கினார். அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. யார் பேச துவங்குகின்றார்? தர்மர், அதாவது யமராஜனுடைய மகன். யுதிஷ்டர் வந்து யமராஜனுடைய மகன் அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ ஒண்ணு வந்து நம்ம நினைவு கூறணும் என்ன அப்படின்னா, எல்லாருமே வந்து ஒரு தேவர்கள் கிட்ட இருந்து வந்திருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு ஏன் கஷ்டம் வரணும்? உலகத்துல பிறந்த எல்லாருக்குமே ஒரு நாள் வந்து கஷ்டம். 3 பேரு, தர்மர், பீமன், அப்புறம் வந்து அர்ஜுனன், 3 பேருமே வந்து குந்தியின் மூலமாக வந்தவர்கள். குந்தியின் மூலமா வந்து நகுலன் சகாதேவன் வந்து மாதிரி அப்படின்றவரோட அது மூலமா வந்து. சோ இவங்க வந்து சொல்றாங்க, யம தர்மராஜனுடைய பையனா இருக்கு. அவருடைய நண்பர்களோட மரணத்தினால ஒரு பௌதிகவாதி, அதாவது நாமெல்லாம் எப்படி உட்காந்து அழறமோ அதே மாதிரி அவரு வந்து அழ ஆரம்பிச்சுட்டாரு. அவரு இந்த மாதிரி வந்து இவங்களெல்லாம் வந்து கொல்றதுக்கான ரீசன் நானாயிட்டனே அப்படின்னு சொல்லிட்டு. சோ முனிவர்களே, இவ்வாறாக பாசத்தினால் உணர்ச்சி வசப்பட்ட அவர் பேச துவங்கினார். சோ அவர் வந்து முனிவர்கள் வந்து எல்லாருமே வந்து பாக்குறாங்க, இந்த மாதிரி ஆயிட்டாரு இவர் வந்து நம்மளுடைய யுதிஷ்டரு அப்படின்னு நினைச்சுட்டே இருக்கும்போதே அவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. 48வது
சயுதிஷ்டிர மகாராஜன் கூறினார், என் விதியை நான் மிக பெரிய பாவியானேன். அறியாமை நிரம்பியுள்ள என் இதயத்தை பார். முடிவாக பிறருக்காகவே இருக்க வேண்டிய இவ்வுடல் பற்பல படைப்பிரிவுகளை கொண்ட வீரர்களை கொன்று குவித்துள்ளது. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க வந்து யுதிஷ்டர் வந்து பேசணும். யுதிஷ்டர் மகாராஜன் கூறினார், என் விதியே நான் வந்து எனக்கு இந்த மாதிரி ஒரு விதிக்கப்பட்டிருக்கு. நான் வந்து ஒரு பெரிய பாவி அப்படின்றது. ஏன் பாவி அப்படின்னு, இத்தனை பேரை நான் வந்து கொண்டு இருக்கேன் அப்படின்றது. எல்லாமே நான் வந்து பிறருக்காக தான். என்னோட இதயத்தை நீங்க திறந்து பாருங்களேன் அப்படின்றது. என்னோட இதயத்தை திறந்து பாத்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல முழுக்க வந்து நான் ரொம்ப வந்து இதுவா இருப்பேன் அப்படின்ட்டு வந்து சொல்றேன். என்னது அறியாமைதான் என்கிட்ட இருக்கு ஜாஸ்தி. அவருக்கு வந்து டக்குன்னு வந்து அந்த இதெல்லாம் வந்து தோணவே தோணாது. அர்ஜுனனுக்கோ இல்ல பீமனுக்கு தோன்ற மாதிரி இவருக்கு வந்து தோணவே தோணாது. எல்லாம் விழுந்ததெல்லாம் பால்னு நினைப்பாங்க சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு கேட்டகரியில தான் இவர் வந்து வர்றார், நம்மளுடைய யுதிஷ்டர் மகாராஜன். ஸோ அவர் வந்து சொல்றாரு, என்னோட இதயத்தை ஒன்னா திறந்து பாருங்க, இதுல வந்து முழுக்க அறியாமைதான். எனக்கு வந்து இதுவுமே உடம்பாடே இல்லை. பட் இருந்தாலும் நான் வந்து முடிவாக பிறருக்காக இருக்க வேண்டியதாச்சு இந்த உடல் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இந்த பூமியில நான் வந்து பிறந்தாச்சு, நான் வந்து எனக்காக இருக்க முடியாது, நான் பிறருக்காக தான் இருக்க முடியும் அப்படின்ற ஒரு விதி வந்து எனக்கு வந்து விதிக்கப்பட்டிருக்கு. பற்பல படை பிரிவுகளை கொண்ட வீரர்களை நான் வந்து என் படை வீரர்கள் மாத்திரம் கொல்லப்படவில்லை, எதிர்த்தா போல இருக்கக்கூடிய அத்தனை படை வீரர்களையும் கொல்றதுக்காக இது வந்து ரீசன் வந்து நான் ஆயிட்டனே, நான் தான் காரணம் ஆயிட்டனே அப்படின்ட்டு ரொம்ப வருத்தப்படுகின்றார். 59 49. குடிமக்களை பராமரிப்பதில் ஈடுபட்டுள்ளார் அரசர் சரியான காரணத்திற்காக கொலை செய்வாரானால் அது பாவம் இல்லை. ஆனால் இவ்வுத்தரவு எனக்கு பொருந்தக்கூடியதல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பல சிறுவர்கள் 49 படிங்க. பிறர் நலம் விரும்புவோர், நண்பர்கள், பெற்றோர்கள், ஆசான்கள் மற்றும் சகோதரர்கள் ஆகியோரை நான் கொன்றேன். என்னுடைய இப்பாவங்களுக்கெல்லாம் எனக்காக காத்திருக்கும் நரகத்தில் லட்சக்கணக்கான ஆண்டுகள் நான் வாழ்ந்தாலும் என் மீது அதிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்காது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதுதான் அவர் வந்து சொல்றாரு. நிறைய பேரு இந்த மாதிரி எப்படி வந்து அர்ஜுனன் வந்து சொல்றாரு இல்லையா, இவங்களை கொன்னா அவங்க இதுவாயிடும். ஏன்னா நிறைய ஆண்கள்லாம் இறந்து போயாச்சு அப்படின்னா அந்த குடும்பமே வந்து சீரழிஞ்சு போயிடும், பெண்கள் வந்து பல விதமாக செல்லக்கூடிய இதெல்லாம் இருக்கு அப்படின்லாம் வந்து சொல்லுவார்ல. அதே மாதிரிதான் இவர் வந்து சொல்றாரு. பல சிறுவர்கள், பிராமணர்கள், பிறர் நலம் விரும்புவோர், நண்பர்கள், பெற்றோர்கள், ஆசான்கள் மற்றும் சகோதரர்கள் ஆகியோரை நான் கொன்றேன் அப்படின்ட்டு வந்து சிறுவர்கள்லாம் வந்து நம்மளுக்கு யோசிப்போம், சிறுவர்கள்லாம் வந்து போர்க்காலத்துல வந்தாங்களா? இல்ல. அது எதுக்காக அவங்க கொன்றார்கள் அப்படின்னா, இவங்களை நம்பி அவங்க வீட்டுல அவங்க எல்லாம் இருக்காங்க, சின்ன பசங்க இருக்காங்க. பிராமணர்கள் வந்து போரிட மாட்டாங்க, சத்திரியர்கள் தான் போரிடுவாங்க. சோ இந்த கூட்டத்தை நம்பிதான் வந்து பிராமணர்கள் இருக்காங்க. சோ வெல்விஷர்ஸ், அதாவது மிச்சவங்க எல்லாம் எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்றவங்க, அவங்களும் வந்து இந்த மாதிரி தன்னுடைய நண்பர்களையோ தன்னோட உறவினர்களை இழந்ததுனால அவங்களும் வந்து பாத்தீங்க அப்படின்னா நிறைய வந்து துயரிட்டு இருக்காங்க. நண்பர்கள், அதாவது யுதிஷ்டரோட நண்பர்கள், பாண்டவர்களோட நண்பர்கள், அப்புறம் வந்து நிறைய பெற்றோர்கள் வந்து இழந்துட்டு இருக்காங்க இந்த பசங்க. அப்புறம் வந்து ஆசான்கள், சில பேருக்கெல்லாம் வந்து இப்போ எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா துரோணாச்சாரியர் என்னோட ஆசான், அதே மாதிரி என்னுடைய கிருபாச்சாரியார் அவரும் வந்து ஆசான். சோ அவங்க எல்லாமே நான் வந்து கொண்டு குவிச்சிட்டேனே அப்படின்ட்டு அவர் வந்து சொல்றாரு. என்னுடைய பாவங்கள், நான் இந்த பாவம் பண்ணின அத்தனை இதுவும் எனக்கு வந்து காத்துட்டு இருக்கு அப்படின்னா நரகம்தான் வந்து காத்துட்டு இருக்கு. ஏன்னா லட்சக்கணக்கான ஆண்டுகள் நான் வாழ்ந்தாலும் அதான் வந்து சொல்றாரு. இதுல இருந்து நாம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அவர் வந்து காரணம் கிடையாது. எப்படி இப்ப வந்து மிலிட்டரியில இப்ப வந்து நம்மளுடைய பார்டர் செக்யூரிட்டி போர்ஸ்ல வந்து நிறைய வந்து டெரரிஸ்ட் வந்து அட்டாக் வந்து ஆயிட்டு இருக்கு. ஸோ ஒவ்வொரு சோல்ஜரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா, நான் இவங்களை எல்லாம் கொண்டுட்டேனே, எனக்கு வந்து பாவம் வந்து சேருமே அப்படின்னு ஒவ்வொருத்தர் ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம நாடு வந்து நாடாவே இருக்காது அப்படின்ட்டே வந்து சொல்லலாம். சோ அது பகவான் வந்து சொல்ற மாதிரி உனக்குன்னு ஒரு விதிக்கப்பட்ட கடமைன்னு ஒண்ணு இருக்கு, அதை நீ வந்து பண்ணணும் அப்படின்றத வந்து அவர் வந்து சொல்றாரு. இதேதான் இங்க வந்து சொல்றாரு, நான் வந்து இத்தனை பேர் கொண்டுட்டேனே, எனக்கு இன்னும் எவ்வளோ ஜென்மங்கள் எடுத்தாலும் இதை நான் போக்கவே முடியாது, லட்சக்கணக்கான ஆண்டுகள் அப்படின்னா அவரே அந்த மாதிரி ஒரு இக்னரண்டா இருக்கக்கூடிய அவரே வந்து லட்சக்கணக்கான ஆண்டுகள் நான் பிறவி எடுத்துட்டே இருக்கணுமே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. நாமெல்லாம் வந்து
நம்ம வந்து நினைவு கூறலாம். நம்மளுக்கு வந்து நம்ம தெரிஞ்சு பண்ண பாவம், தெரியாத பண்ண பாவம், நினைவுகளால நம்ம பண்ணக்கூடிய பாவங்கள் நிறைய வந்து இருக்கு. சோ நம்ம வந்து எத்தனை கோடிக்கணக்கான ஜென்மங்கள் நம்ம எடுத்தாகணும் அப்படின்றது இருக்கு இல்லையா? சோ அதை நம்ம கோடிக்கணக்குல இருக்கணும். ஆமா, அதுதான் லட்சக்கணக்குன்னா நம்ம வந்து கோடிக்கணக்குல எடுக்கணும். அதுக்குதான் ஒரே மார்க்கம் வந்து நம்ம வந்து பக்தி சேவையில ஈடுபடணும் அப்படின்றது. சோ அவர் வந்து சொல்றாரு, நான் வாழ்ந்தாலும் அதுல இருந்து எனக்கு நான் அப்படியே வந்து லட்சக்கணக்கான வாழ்ந்தா கூட எனக்கு அதுல இருந்து வந்து எனக்கு விடுதலையே கிடைக்காது போல் இருக்கே அப்படின்ட்டு வந்து ரொம்ப வருத்தத்தோடு வந்து சொல்றாரு. 50 குடிமக்களை பராமரிப்பதில் ஈடுபட்டுள்ள ஒரு அரசர் சரியான காரணத்திற்காக கொலை செய்வாரானால் அதில் பாவமில்லை. ஆனால் உத்தரவு எனக்கு பொருந்தக்கூடியதல்ல. பொருந்தக்கூடியது எனக்கு வந்து பொருந்தக்கூடியது கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இப்ப வந்து அவரு வந்து தனக்கு வந்து இதுக்கும் அதுக்கும் இது கிடையாது. அர்ஜுனர் அது வந்து சொல்றாரு. அர்ஜுனனும் இதேதான் வந்து சொன்னாரு இல்லையா? நான் என்னுடைய நண்பர்களை, என்னோட உறவுக்காரங்களை எல்லாம் வந்து நான் வந்து கொன்னுட்டேன் நானு. அதனால எனக்கு வந்து பாவம் வந்து கொன்னுட்டா எனக்கு வந்து பாவம் வந்து சேரும் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு இல்லையா? சோ அதுதான் இங்க வந்து இவரு வந்து நினைவு குடிமக்களை பராமரிப்பதில் ஈடுபட்டுள்ள ஒரு அரசர். யாரு? ஒரு அரசரா இருக்கிற சத்திரிய வம்சத்தை வந்து சேர்ந்தவங்க தான். சோ அப்படிப்பட்ட வந்து சத்திரிய வம்சத்துல இருக்கக்கூடியவர்கள் யாரை காப்பாத்தணும் அப்படின்னா, ஒரு ஆர்மியில இருக்கக்கூடியவர்கள் வந்து நான் நாட்டு மக்களை வந்து காப்பாத்தணும். சோ இவர் வந்து நான் நாட்டு மக்களை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக நான் வந்து கொலை செஞ்சுட்டேன், அதுல எனக்கு பாவம் இல்லை அப்படின்றது எனக்கு வந்து பொருத்தம் கிடையாது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. எனக்கு வந்து அது பொருந்தாது அப்படின்ட்டு இங்க வந்து நினைவு கூறுறாரு. இந்த பர்பட் நீங்க வந்து படிச்சீங்கன்னு வச்சுக்கோங்க, இன்னுமே வந்து ரொம்பவே பிரமாதமா இருக்கு. ரொம்ப அழகா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லையில வந்து நம்ம இந்த மிலிட்ரி போர்ஸ் எல்லாம் இருக்கிறது நம்ம நிம்மதியா இருக்கிறோம். எந்த விதமான திறமை இல்லை. யாராவது குண்டு போடுவானா, சுடுவானா, இந்த மாதிரி என்ன யாவுமே இல்லை. இப்ப ரஷ்யா உக்ரைன் எப்படி நடந்திருக்கு பாருங்க. இவ்வளவு சந்தோஷமா இருக்கு. நம்ம நாடு இந்தியான்றது கிருஷ்ணனுடைய நாடுன்றது ஒரு முக்கியமான காரணம். நம்ம எல்லாம் நிம்மதியா இருக்கணும், அது ஒரு காரணம் கூட மாதாஜி. அதான் தேங்க்ஸ் சொல்லலாம். அந்த மிலிட்ரி போர்ஸுக்கெல்லாம் நம்ம எப்பவுமே தேங்க்ஸ் சொல்லணும் மாதாஜி. மனைவி மக்களை விட்டுட்டு எவ்வளவு சிரமம், மனைவி மக்களை விட்டுட்டு எவ்வளவு 0 டிகிரிலாம் சில ஏரியால இருக்கு மாதாஜி. ரொம்ப சிரமப்படுறாங்க பாவம் எல்லாம். பிரபுஜி, அவங்களுக்காக நம்ம கடவுள்கிட்ட வேண்டிண்டே இருக்கணும். ஆமா, இல்லைன்னா நம்மளால இவ்வளவு நிம்மதியா இருக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் ஏதோ நம்ம இருக்கோம், அவங்க அங்க பாட்டுக்கு இருக்காங்க, நம்ம நினைக்க முடியாது. எவ்வளவு ஒரு சில சமயம் பார்க்கும்போது எவ்வளவு கஷ்டப்படுறாங்க பார்க்கும்போது. ராணுவ ஹரே கிருஷ்ண மாதாஜி, ராணுவத்தோடைய பேசிக்கே வந்து கீதையை பேஸ் பண்ணி தான் மாதாஜி நடந்துட்டு இருக்கு. ஆமா, நம்ம இந்திய ராணுவம் எப்பயுமே அட்டாக் பண்ணவே பண்ணாதுங்க. எப்ப யாராச்சும் அட்டாக் பண்ணாதான் செகண்ட் அட்டாக் தான் பண்ணும். எப்பயுமே வந்து கீதையை பேஸ் பண்ணி, சனாதன தர்மத்தை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்திய ராணுவமே இருக்கு. அதனால வந்து கிருஷ்ணருடைய நாடுன்றது வந்து 100% கியூர் மாதாஜி. அதுதான் இங்க வந்து ஹரிபோல் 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 மாதாஜி. இந்த இடத்துல நான் ஒண்ணு சொல்ல விரும்புறேன். இந்த சத் சங்கத்துல நான் வேதாத்ரியத்தோட ஸ்டூடெண்ட், வேதாத்ரிய மகரிஷியோட. அவர் வந்து ஓருலக கூட்டாட்சி வலுவாய் வேண்டும் அப்படின்றத அவர் வந்து கனவா கண்டிருக்காரு. நம்ம பக்தி, நம்மளோட பக்தியில இருக்கிற நம்ம எல்லாருமே நம்ம சொல்றோம் அவங்க கஷ்டப்படுறாங்க, மிலிட்டரியில் இருக்கவங்க எல்லாரும் கஷ்டப்படுறாங்க, நம்மளை பாதுகாத்துக்கிறாங்கன்னு. இருந்தாலும் அவங்க குடும்பம் வந்து எவ்வளவோ விஷயங்களை இழக்குதுன்னு தான் நான் நினைக்கிறேன். சோ நம்ம எல்லாருமே நம்மளோட எண்ணங்கள் எல்லாம் இந்த மிலிட்டரியே இல்லாத அளவுக்கு இந்த உலகம் வந்து செம்மையாக வேணும்ன்ற எண்ணத்தை நம்ம ஒவ்வொரு நாளும் விதைக்கணுங்கிறதுக்கு வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன் அப்படிங்கிறத வந்து நம்ம எண்ணத்துல ஒவ்வொரு நாளும் நம்ம ஒரு கஷ்டத்தை பார்க்கும்போது, ஏதோ ஒரு கஷ்டத்தை நம்ம பார்க்கும்போது ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணான்னு சொல்ற மாதிரி இதையும் நம்ம நினைச்சுக்கிட்டோம்னா நம்ம எண்ணங்கள்ல இருக்கிற நல்ல எண்ணங்கள் வந்து இந்த உலகத்தை நல்லபடி வாழ வைக்கும் அப்படிங்கிறது அவரோட வலுவான கருத்து. இதை நான் சொல்லணும்னு நினைச்சேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எல்லாமே வந்து சனாதன தர்மத்துல இதுதான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எந்த இருந்தாலும் கிருஷ்ணர் கிட்ட ஒரு பிரேயர் நீங்க வச்சுட்டீங்கன்னாலே போதும், அங்க அதே போதும். ஆனா நீங்க தனித்தனியா ஒரு வார்த்தைகளை சொல்லி அந்த வார்த்தைகளுக்குள்ள எஃபெக்ட் வேற மாதிரி ஆகக்கூடாது. கிருஷ்ணரே அவா செய்யற செயலுக்கு அவா அந்த செயல்களை பாத்திரமா நீங்க செய்யுங்க அப்படின்னு சொல்றாரு. அதுதான் எல்லாரும் நீங்க கடமையை செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க, தர்மத்தை செய்யுங்கன்னு சொல்றாரு. ஆமா,
தர்மம் செய்யுங்க, பலனை எதிர்பார்க்காதீங்க. கண்டதெல்லாம் பார்க்காதீங்கன்னு ஒரு மேலத்துல சொல்லியிருக்காரு அவர். அதுதான் வந்து ஹரே கிருஷ்ணா. சோ அதுதான் இங்க வந்து நினைவு கூர்றது. அது என்ன அப்படின்னா, இவர் வந்து வேணும்னு வந்து செய்யல. யுதிஷ்டர் அந்த பாண்டவர்கள் வந்து வேணும்னு வந்து செய்யல, தப்பு பண்ணியிருக்காங்க. கௌரவர்கள் வந்து தப்பு பண்ணியிருக்காங்க. சோ தப்பு பண்ணும்போது அவர்கள் எல்லாம் வந்து கொலை பண்ண வேண்டியதுதான் வந்து. சின்ன தப்பு பண்ணும் போதே அவங்களெல்லாம் திருத்திருக்கலாமே. இவ்வளோ எல்லாமே அந்த திருத்தத்துக்கு உண்டான காலம் எல்லாமே வந்து வந்திருக்கு மாதாஜி. மாதாஜி, உப்பை தின்றவன் தண்ணீரை குடித்துத்தான் ஆக வேண்டும். தப்பு செஞ்சவன் அனுபவிச்சுதான் ஆகணும். சோ மாதாஜி சொல்றாங்க இல்லையா, சின்ன தப்பு பண்ணும் போதே அம்மா வந்து இது திருத்திருக்கலாம் அப்படின்றது. திருந்த கூடியதாக இருந்தது அப்படின்னா திருத்தலாம். அது ஏன் அப்படின்னா அப்பாவே வந்து பொறாமை கொள்ளவன். சோ இது வந்து நம்மளுக்கு என்ன தெரியறது அப்படின்னா, நம்ம அப்பா அம்மா வந்து எப்படி இருக்கிறார்களோ அதே மாதிரிதான் வந்து குழந்தைங்க வந்து இருக்கும் அப்படின்னு ஆரம்பிக்கும் போதே வந்து உங்களுக்கு வந்து அந்த அவங்களுடைய பிறப்பு பத்தி தெரியுமா என்னன்றது தெரியாது. ஒரு லம்பா தான் வந்து விழுந்தது, ஒரு சதை பிண்டமாக தான் வந்து விழுந்தது. ஏன் அப்படின்னா காந்தாரி வந்து போட்டு அடிச்சுக்கிறாங்க. எல்லாம் அவங்களுக்கு எல்லாம் குழந்தை பிறந்ததுக்கு எனக்கு பிறக்கலையே அப்படின்ட்டு போட்டு அடிச்சுக்கிறாங்க, வயிற்ற போட்டு அடிச்சுக்கிறாங்க. அப்ப வந்து அவங்க இதுல இருந்து வந்து ஒரு இது வந்தது, சதை பிண்டம் தான் வந்து விழுந்தது. அத வந்து ஐயோ விழுந்துட்ட அப்படின்ட்டு வந்து கேட்கும்போது அப்பதான் வந்து வியாசர் வந்து சொல்றாரு, நான் வந்து நீ இது எப்படியும் வந்து இது வந்து இந்த பிண்டம் வந்து இது அழிக்கதான் போகுது, உனக்கு வந்து மகன் வேணும்னு சொன்ன நீ இந்த பிண்டம் வந்து அழிக்கிறதுக்கு தான் வந்திருக்கு எல்லாரையுமே அப்படின்ட்டு வந்து ஒரு சூசகமா வந்து சொல்றாரு காந்தாரி கிட்ட. இல்ல எனக்கு வந்து குழந்தை வேணும், எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல குழந்தை வேணும் அப்படின்னு சொல்றாங்க. இது இந்த இடத்துல தான் நம்ம வந்து பகவான் கிட்ட வந்து நம்ம பிரார்த்தனை வைக்கிறது என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை ஒரு தாயாக போறாங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பிரார்த்தனை வைக்கணும் அப்படின்னா, பகவானே எனக்கு வந்து நல்ல நிறைய வளமா இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை கொடு, நல்ல அறிவு நல்ல அவனால வந்து நிறைய பேரும் புகழும் வரக்கூடிய அந்த மாதிரி நம்ம வேண்டவே கூடாது. நல்ல புத்தி உள்ள ஒரு குழந்தையை கொடு, நீண்ட ஆயுளோட உள்ள குழந்தையை கொடு, உன்னுடைய சேவையிலேயே இருக்கக்கூடிய ஒரு குழந்தையை கொடுன்னு நம்ம வந்து வேண்டணும். ஆமா அந்த மாதிரி நம்ம வந்து. ஆனா இவங்க வந்து எனக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல எனக்கு குழந்தை வேணும் அப்படின்ட்டு வந்து சொன்னதுனாலதான் அவர் வந்து அதை வந்து 100 துண்டங்களா ஆக்கி அதுல வந்து நம்ம இப்ப சொல்றோமோ இல்லையோ அந்த என்ன இந்த குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு என்ன டெஸ்ட் டியூப் பேபி இதெல்லாம் வந்து அப்பவே வந்தாச்சு. அப்பவே வந்து 100 இதுல போட்டு வச்சிருக்காங்க. சோ அதுதான் அந்த 100 வந்து இதுவா வந்து பிறந்திருக்கு. சோ அது வந்து முன்னாடியே வந்து சொல்லிட்டாரு, இது வந்து சதை பிண்டமா விழுந்திருக்கு, இது வந்து நம்ம உலகத்தை அழிக்கிறதுக்கு தான் வந்திருக்கு இந்த இது அப்படின்னே வந்து சொல்றாரு. சோ அந்த பிறக்கும் போதே அது வந்து நிர்ணயம் பண்ணியாச்சு, ஒருத்தர் இப்படிதான் இருப்பாங்க அப்படின்னு. சோ காலம் வந்து அவங்களுக்கு வந்து எவ்வளவு வந்து சொல்லியிருக்கு. கிருஷ்ணர் வந்து பண்ணாத முயற்சியா, அவர் ஒரு சமயம் வந்து திருத்தத்துக்கு உண்டான முயற்சி. விதுரர் கூடவே இருக்காரு. விதுரர் வந்து எவ்வளவு வந்து எடுத்து சொல்றாரு, அவங்க பேச்சும் வந்து கேட்கல. பீஷ்மரும் எவ்வளவு வந்து சொல்றாரு, துரோணரும் எவ்வளவு வந்து சொல்றாரு. அந்த இது இல்ல, அத புரிஞ்சுக்கக்கூடிய சக்தி இல்ல. தமோ குணத்தை ரொம்பவே வந்து இருந்ததுனால அப்படி இல்ல. எல்லாருமே வந்து எந்த ஒரு தாயும் வந்து குழந்தை வந்து நல்லா இருக்கணும் தான் வந்து பாப்பாங்க. ஒரு திருடனோட ஒய்ஃப் கூட என்ன சொல்லுவாங்க, தன்னோட குழந்தை வந்து திருடனா வரக்கூடாது, நல்ல புத்திசாலியா அறிவுள்ளதா எல்லா இடத்துலயும் நல்ல பேரு புகழமா வரக்கூடியவனதான் வரணும் அப்படின்னு வேண்டிப்பாங்க. எந்த ஒரு தாயும் வந்து அந்த மாதிரி வேண்ட மாட்டாங்க. அதுதான் நம்ம இந்த இடத்துல வந்து இவ்வளவு பெரிய இது இலக்கியம் நமக்கு வரணும்னு இவங்களுக்கு எல்லாமே பகவானுடைய ஏற்பாடுதான், பகவானுடைய ஏற்பாடு. ஹரே கிருஷ்ணா. 51வது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இங்கதான் நம்ம பார்த்தோம்னா பகவான் வந்து காக்கும் பொறுப்பு எடுத்துட்டு இருக்காரு. காக்கும் பொறுப்புக்குள்ளதான் அரசு, காவல், ராணுவம் அப்படின்ற எல்லாம் வருது. இப்ப பாத்தீங்கன்னா படைப்புல வந்து படைச்சிட்டோம் முடிஞ்சிருச்சு, அழிச்சிட்டோம் முடிஞ்சிருச்சு. காக்கும்ன்றது நீதி பரிபாலனம் பண்ணும். நீதி பரிபாலனம் போது எதிர்த்தரப்புக்கும் வாய்ப்பு கொடுக்கணும். எதிர்த்தரப்பு சில சமயம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னா இது நன்மை இல்லைன்னு தெரிஞ்சாலும் அதை விரும்பி கேட்பாங்க. இறைவன் வந்து 2 இடத்த எடுத்துக்கிறாரு. ஒருத்தவங்களுக்கு அந்த நன்மை இல்லைன்றத கேட்கறவங்களுக்கும் கொடுத்து இது மாதிரி வாழக்கூடாது அப்படின்னு அவங்கள உதாரணமா ஆக்கிடுறாங்க. நன்மையானவங்களை கேட்கும் போது அதை கொடுத்து இவங்கள மாதிரி வாழணும்ன்ற எக்ஸாம்பிளும் கொடுக்காங்க. நீதி பரிபாலனம்ன்றது அப்படிதான். நம்ம தனித்தனியா ராணுவம், போலீஸ், அரசு எல்லாமே சொல்லிட்டு இருக்கோம். எல்லாமே காத்தல் அப்படின்ற ஒரே ஒரு இதுக்குள்ள வந்துடுது. அதுலயே பாதுகாப்பு, நீதி, எல்லாமே வாழ்க்கை எல்லாமே அது ஒரு பெரிய இது. அது எல்லாத்துக்கும் சேர்ந்து அவர் அந்த கருணை கொடுத்துட்டு இருக்காரு பாருங்க, அது பெரிய விஷயம். கெட்டதுன்னு கேட்கறவங்க போது இது கெட்டதுடான்னு சொல்ல முடியாத, சரி இதை அனுபவிச்சு பாரு,
நீ அப்படியே தவறியும் போவது கூட நான் உன்னை காப்பாத்திப்பேன். உன்னை கயிறு கட்டி தான் விட்டுருக்கேன், உன்னை நான் ஃப்ரீயா விட்டுல, அவருடைய கண்ட்ரோல்ல தான் வச்சிருக்கேன். நீ எவ்வளவு தூரம் போனாலும் கடைசியா அவர்கிட்ட இழுத்துப்பாரு. அதுதான் அந்த ஒரு அவரை புரிஞ்சுக்கிட்டா அவர்கிட்ட இருந்து கிடைக்கக்கூடிய விஷயம் இதுதான் மாதாஜி. ஆமா, எல்லாருக்குமே வந்து பகவான் வந்து ஒரு பகவானோட கயிறு வந்து எல்லாருக்கும். சோ பகவான் கிட்ட நம்ம போக போக என்ன ஆகும் அப்படின்னா பகவான் வந்து தன்கிட்ட வந்து சேர்த்துப்பாரு. இல்லையா அப்படின்னா அந்த கயிறு வந்து லூஸ் ஆகும். அதான் கிவிங் அ லூஸ் ரோப் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது வந்து நீ எவ்வளவு வரைக்கும் போறியோ போ, அப்புறம் திரும்பி என்கிட்டதான் வருவ நீ அப்படின்ற மாதிரி இதுவா இருக்கு. சோ அதுதான் இங்க வந்து சொல்றாங்க. சோ மெயின்டைன் பண்றதுதான் ரொம்ப ரொம்ப சிரமம். ஒரு குழந்தைய வந்து பெத்துக்கிறது ஈஸி, அப்புறம் வந்து அது வந்து வளர்க்கறது தான் ரொம்ப வந்து சிரமம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. சோ அதுக்கு வந்து உண்டான போதனைகள் அத்தனையும் நம்ம வந்து பண்ணணும். அதுதான் வந்து மெயின்டெனன்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப சிரமம் அப்படின்ட்டு வந்து சொல்லுவாங்க. இங்க வந்து அந்த மெயின்டெனன்ஸ் காக்கும் தொழிலை வந்து பகவான் வந்து ஏத்துட்டு இருக்கிறதுனால சோ அவருக்கு வந்து வேலை வந்து ஜாஸ்தி. சோ அதுதான் நம்ம வந்து 51வது இது படி 51. நான் பல நண்பர்களையும் பெண்களையும் கொன்றிருக்கின்றேன். இவ்வாறாக பௌதிகமான பொதுநல சேவையினால் அதை மாற்றியமைப்பதற்கு சாத்தியமில்லாதபடி அளவுக்கு அதிகமாக விரோதத்தை நான் ஏற்படுத்தி கொண்டேன். ஹரே கிருஷ்ணா. ஏன் இங்க வந்து பெண்களையும் வந்து கொண்டிருக்கின்றேன் அப்படின்னா, சில பேர் அந்த காலத்துல வந்து கணவன் இல்ல, பசங்க கிடையாது, பசங்க இருந்தாச்சு அப்படின்னா அந்த பசங்களை காக்கிறதுக்காவது அவங்க வந்து பெண்கள் வந்து இருந்துட்டு இருந்தாங்க. அப்பா போயாச்சு அப்படின்னா கூட. சோ இந்த இடத்துல வந்து நம்ம வந்து குந்தி வந்து பாண்டு போயாச்சு அப்படின்னா கூட குந்தி வந்து உடன்கட்டை ஏறதுக்கு ரெடியா இருந்த போது அப்ப வந்து மாதிரி வந்து சொல்றாங்க, நீ வந்து உடன்கட்டை ஏறாத, நான் தான் உடன்கட்டை ஏற போறேன். எனக்கு வந்து நகுலன் சகாதேவன் 2 பேர் இருக்காங்க, உனக்கு வந்து 3 குழந்தைகள் இருக்கா, இந்த 5 குழந்தைங்களையும் நீ பாக்குற மாதிரி நான் பார்க்க மாட்டேன். என்னோட 2 குழந்தைகளை தான் நான் இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பேன். நானு உன்ன மாதிரி வந்து இந்த தாராள குணம், எல்லாருக்கும் வந்து நல்லது பண்ணணும் அப்படின்ற குணம் வந்து என்கிட்ட இருக்காது. அதனால நான் வந்து பாண்டு அவரோட வந்து உடன்கட்டை ஏறுறேன். நீ வந்து இந்த 5 குழந்தைங்களையும் வந்து உன் குழந்தைங்க மாதிரியே நீ வளர்ப்ப, அதனால நான் உடன்கட்டை ஏறுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏறிடுறாங்க அவங்க. அதே மாதிரி இங்க நிறைய பேர் போர்கள்ல வந்து நிறைய பேர் இறந்து போறாங்க. அந்த அவருடைய கணவன்மார்களோட உடலோட சேர்ந்து அந்த பெண்களையும் வந்து இறந்து போயிடுறாங்க. சோ நண்பர்களும் நிறைய பேர் இறந்து போயிட்டாங்க. இந்த மாதிரி நான் வந்து இப்ப இந்த பௌதிகம் அப்படின்னு வரும்போது நான் ஒரு அரசனா ஆள்றதுக்காக நான் இதெல்லாம் வந்து பண்ணியிருக்கேனே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதெல்லாம் பண்ணியிருக்கேனே, நான் வந்து எனக்கு வந்து எந்த இதுலயுமே வந்து ஒரு இதுவே கிடையாது, எல்லாருமே எனக்கு வந்து விரோதி, நான் வந்து விரோதிச்சுட்டு இருக்கேன். இந்த சிற்றரசர்கள்லாம் இப்ப இருப்பாங்க அந்த மாதிரி. இவர் வந்து இப்ப முதன்மையான ஒரு அரசனா ஆனா கூட பல சிற்றர்கள் அரசர்கள் இருப்பாங்க. அவங்க வந்து எப்பவுமே என்னை பார்க்கும்போது எப்படின்னு இவர்னால்தான் ஒரு மாசம் எத்தனை பேர் இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைவு கூறுவாங்க. அதெல்லாம் என்னால மாத்தி அமைக்கவே முடியாதே அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. இதுதான் வந்து கடைசி ஸ்லோகம் 52. 52 இருக்கு மாதாஜி. 52 அதான் 52வது கடைசி ஸ்லோகம். சேற்றை சேற்று நீரால் வடிகட்டுதல் சாத்தியமல்ல, அல்லது ஒரு சாராய பாத்திரத்தை சாராயத்தினால் தூய்மைப்படுத்துதல் சாத்தியமல்ல என்பதை போலவே மனித வகையை மிருக பலியினால் நியாயப்படுத்த இயலாது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இங்கதான் வந்து சொல்றாங்க, ஒரு சேற்று இப்போ இருந்த பாத்திரத்தை வந்து சேற்று நீரால் நம்ம வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. சோ அதை வந்து வடிகட்டவும் முடியாது. நம்ம வந்து கம்ப்ளீட்டா வாஷ் பண்ணணும் அப்படின்னா ஒரு தூய தண்ணி இருந்தது அப்படின்னால உங்களால அது வாஷ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு சாராயம் இருக்கக்கூடிய குடி இருக்கக்கூடிய அந்த ஆல்கோஹால் இருக்கக்கூடிய அந்த பாத்திரத்தை வந்து ஆல்கோஹால் வச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அது போல மனித வதையை மிருக பலியினால் நிஷ்பலப்படுத்த முடியாது. சோ இத்தனை பேர் இறந்துட்டாங்களே, அதனால உனக்கு வந்து நான் வந்து மிருக பலியிடுறேன்றதும் நான் வந்து பண்ண முடியாது அப்படின்ட்டே வந்து இங்க வந்து ரொம்பவே வந்து ஒரு மனசு வருத்தப்படுத்துக்கிறாரு. சோ இதுதான் வந்து இந்த வருத்தப்படுத்துற நிலையிலதான் அடுத்த அத்தியாயம் வந்து தொடங்குறது. இவ்வளவு ஒரு வருத்தமா இருக்கு. இதுக்கு வந்து அர்ஜுனர் ரொம்ப வருத்தப்பட்டாரு அப்படின்றதுக்காக இவரை வந்து நம்ம கிருஷ்ண பரமாத்மா வந்து அவருக்கு வந்து கீதையை வந்து உபதேசித்தாரு. இவர் வந்து அந்த மாதிரி வந்து அந்த சூழ்நிலையில ரொம்ப தள்ளப்படல. அதனால இவருக்கு வந்து பகவான் வந்து ரெக்கமெண்ட் பண்றாரு, நீ வந்து இந்த மாதிரி எல்லாம் ரொம்ப வருத்தப்படாத, நீ போ அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. யார்கிட்ட போ அப்படின்னா பீஷ்மர் கிட்ட போ. பீஷ்மர் கிட்ட போய் அதுக்கு நடுவுல என்ன அப்படின்னா பீஷ்மர் வந்து பகவானே நினைச்சுட்டு இருக்காரு.
நான் வந்து இப்படி படுத்துட்டு இருக்கேனே, என்ன ஒரு வாட்டி பகவான் வந்து பார்க்கவே இல்லையே, நான் நல்லா இருந்தேன் அப்படின்னா நானே போய் பார்க்கலாமே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது என்னை வந்து பாப்பாரா, அவர் வந்து நான் அவர் பாக்குற வரைக்கும் நான் வந்து என்னோட உயிர் போகவே போகாது அப்படின்னு சொல்லி பீஷ்மர் வந்து பகவான் வந்து வேண்டிக்கிறாரு. சோ இவர் வந்து சொல்றாரு, நீங்க எல்லாரும் சேர்ந்து நீ வந்து அரசாள போற, நீ போ பீஷ்மர்கிட்ட போ, பீஷ்மர்கிட்ட போய் நீ வந்து அவர்கிட்ட உபதேசம் பெறு அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. சோ ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவர் கண்டினியூஸா அவருக்கு முதல் 7வது அத்தியாயத்துல பெண்கள் பத்தி வந்து சொல்றாங்க. உடனே யார வந்து கொண்டுட்டாங்க அப்படின்னா இவங்க திரௌபதி வந்து பேசுறாங்க. திரௌபதி வந்து பேசின உடனே அடுத்த இது பெண்ணுக்கு முன்னுரிமை கொடுக்கணும் அப்படின்னா அவருடைய ஸ்துதியை வந்து அவருக்கு வந்து முன்னுரிமை கொடுத்து குந்தி வந்து ஸ்துதி பாடுறாங்க. அடுத்தது வந்து அவங்க மாத்திரம்தான் பாட முடியுமா, பீஷ்மரும் பாட முடியும் ஸ்துதி அப்படின்றதுக்காக அடுத்த அத்தியாயம் வந்து 9வது அத்தியாயம் வந்து பீஷ்ம ஸ்துதி அப்படின்ட்டு வந்து சொல்றாங்க. சோ இதோட இந்த அத்தியாயம் வந்து இந்த இது வந்து முடிஞ்சது. 8வது அத்தியாயம் வந்து முடிஞ்சது. சோ வாஞ்ச கல்பதருபேஷ கிருபா சிந்தபேவச்ச பதித்னாம் பாவனேபிய வைஷ்ணவேபியோ நமோ நமஹ. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீவாசாதி கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. எல்லாரும் சொல்லுவாங்க, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே எல்லோருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே